Hare Krishna, Hare Rama, Hare Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama, Rama Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Rama Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Krishna Hare Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. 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 Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, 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 Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Attendance போட்டுறேன். யாரும் வரல இருந்தாலும் Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna Mataji. Hare Krishna. Okay, Hare Krishna. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare. It's 7 to 9. Yes. நீ நாளைக்குள்ள முடிச்சு விடலாம் நம்ம. ஓகே, பாமினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் யாரு? கண்ணம்மா மாதாஜி வருவாங்க. ராஜி மாதாஜி, ஸ்ரீதேவி, ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி. Yes, and Hare Krishna Mataji. Sri Lakshmi. கிருஷ்ணா. போட்டே மாதாஜி பிரசன்ட் போட்டுட்டேன். நான் உங்களுக்கு ஜெய் ஸ்ரீ மாதாஜி பிரசன்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு யார் பிரணத்தி எடுக்க போறாள்? யார் தாமோதர அஷ்டகம் எடுக்க போறாள்? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. Hare Krishna Mataji. தாமோதர அஷ்டகம் பாமினி மாதாஜி படிக்க போறா? பிரணதி படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீலட்சுமி படிக்கிறோம். தினமும் மாதாஜி கொடுத்தா அப்படி நம்ம எல்லாரும் படிக்கணுமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறா? இன்னைக்கு தயாரா இருக்கன்னா படிங்க. இல்லாட்டா நான் இன்னும் நாள் இருக்கே. நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. தாமோதர அஷ்டகத்துக்கு உங்களை மார்க் பண்ணிடுறேன். பிரணதி யார் படிக்கிறோட சொல்லுங்க, அவளுக்கு மார்க் பண்ணிடுறேன். ஓகே, அது அப்புறமா கிருஷ்ணா குருவாயூர். நான் படிக்கட்டுமா மாதாஜி? பிரணதி படிக்கிறேனா? ஓகே ஓகே.
பிரணத்தை உங்க பேர்ல போட்டு விடுறேன் ஒரு நிமிஷம். இப்ப என்ன இதே இல்லை எனக்கு. இந்த முந்தானத்துக்கு தான் நீங்க படிச்சாங்க. இன்னும் ஒரு நாளைக்கு தான் எனக்கு தெரியல யார் போட்டாங்க பண்ணாங்க தெரியல. 4ஆம் தேதி நானே பண்ணிட்டேன். ரொம்ப அவசரமா பண்ணேன்னா நானே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்க ஆல்ரெடி இவ்வளவு நாள் வாட்டி பண்ணியாச்சு. கிளியர்தா? 25th அக்டோபர், அப்புறம் 5th பண்ணினா 7th. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து தமிழ் போடுறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீதேவி மாதாஜி வாய்ஸ் தான் கேட்டது. கரெக்டா? எஸ், படிங்க மாதாஜி. ராகமா வரலைனாலும் பரவாயில்ல, சும்மா அது நம்ம பகவானுக்கு வேண்டி பாடுறோம். பகவானை திருப்தி பண்றதுக்கு தான் இது எல்லாமே. நீங்க படிக்கிறா இப்ப உங்க பாமினி மாதாஜி படிக்கிறீங்கன்னா நாளைக்கு மாதாஜி என்ன சொன்னாள்? நான் படிக்கிறேன் மாதாஜி. அதான் பாமினி மாதாஜி ஆல்ரெடி சொல்லிட்டா இன்னைக்கு படிக்கிறேன்னு. அப்ப நீங்க நாளைக்கு படிக்கிறா? நாளைக்கு ஆப்சென்ட் மாதாஜி. நாளைக்கு ஆப்சென்டா? அப்ப பாமினி மாதாஜி சரி சரி ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. இல்ல மாதாஜி, மாதாஜி சில டைம் தான் மாதாஜி டிராவலிங், ஊருக்கு போறோம். ஓ சரி சரி, ஓகே ஓகே ஓகே. அர்ச்சனா பார்க்க போறோம், அர்ச்சனாவை. சரி சரி சரி, ஓகே ஓகே, கோ ஹெட். ஓகே மாதாஜி, அப்ப படிச்சிடுங்க, இன்னைக்கு படிச்சிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஷேடா இருக்கு இல்லையா மாதாஜி? படிங்க. ஹரே கிருஷ்ணா. நெட் போயிடுதா உங்களோட? மாட்டேங்கிறது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி இருக்கேளா? ஸ்ரீதேவி மாதாஜி. ஓகே, பாமினி மாதாஜி நீங்க ஆரம்பிங்கோ. அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி மாதாஜி வந்துட்டாங்கன்னா அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட நெட் ப்ராப்ளம். சரிம்மா சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாமாமீஸ்வரம் சச்சினாந்த ரூபம் லசத் குண்டலம் கோகுலே பிரஜாமானம் யசோதா யோலஹாலமானம் பராமృష్టம் அத்யந்தோத்ய கோப்ய தந்தம் முகுர் நேத்ர யுக்மம் மிருஜத்தம் கராம்போஜ யுக்மேன சாதங்க நேத்ரம் முஹுஹ ஸ்வாச கம்ப திமிரேகாங்க கண்ட ஸ்ரீதக்ரைவம் தாமோதரம் பக்தி பதத்தம் பாமினி மாதாஜி படிங்க. அவங்க வந்துட்டாங்களா மாதாஜி? படிங்க. இதீத்ரிக் ஸ்வலீலாபிர் ஆனந்த குண்டே ஸ்வகோசம் நிமஜந்தம் ஆக்யாபயந்தம் ததியோதி தக்ஷேஞ்சு பக்திர்ஜிதத்வம் புனः பிரமேதஸ்தம் சதா வித்தி வந்தே பரம் தேவ மோக்ஷம் ந மோக்ஷாவை நதிமஹ நாசான்யம் வீர்ணஹ வரேஷாத் அபிஹ இதம் தேவ குருநாத கோபால பாலம் சதாம மனஸ்யா விரஷ்டாம் கிம் அன்பே அந்ய நமோ இதம் தே முகாம்போஜம் இதம் தே முகாம்போஜம் அத்யந்த நீலய விருதம் குண்டல ஸ்னிக்த நக்ஷ்ய கோப்யா முகு சும்பிதம் பிம்ப ரக்தாதரம் மே மனஸ்யா விரஸ்தாம் அலம் லக்ஷலபய நமோ தேவ தாமோதரனந்த ஒரு நிமிஷம் மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி வந்துட்டாங்க. ஸ்ரீதேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ண முடியுமா ஸ்ரீதேவி மாதாஜி? நெட் போய் வருது மாதாஜி. ஆமா ஆமா, அதான். அப்ப படிக்க போறா இல்ல பாமினி மாதாஜி படிக்கட்டுமா? படிக்கட்டும் மாதாஜி, கண்டினியூ பண்ணிட்டு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாமினி மாதாஜி கண்டினியூ. நமோ தேவ தாமோதரனந்த விஷ்ணு பிரசீத பிரதீபா துக்க ஜாலக்தி மக்னம் கிருபா திருஷ்டி விருஷ்டியாதி தீனம் பாதானு கிருஹானுச மாம் அக்ஞாம் ஏத் யக்ஷி திருஷ்யஹ ஓராத்மஜ ஜௌ பத்த மூர்த்தேவ யத்வத் திவ்யா
मोजिदौ भक्ति वाजौ कृतौ च तदा प्रेम भक्तिं स्वकां मे प्रयच्छ न मोक्षे ग्रहो मे स्ति दामोदरः नमोस्तुते ताम्ने स्फुरतीति ताम्ने तवद्योदारयाद विश्वस्य दाम्ने नमो राधिकाय तृतीय प्रियाय नमो नंदलीलाय देवाय तुभ्यम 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 हरे कृष्ण हरे कृष्ण माताजी இல்ல ஹரே கிருஷ்ண மாமந்திர 2 வாட்டி சொல்லுங்கோனே ஃபுல் மந்திரம் ஓ சாரி हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण माताजी ஹரி போல் இல்ல வேர்ட்ஸ் எல்லாம் கரெக்ட்டா சொன்னாலே மாதாஜி ஃபர்ஸ்ட் கிளாஸா சொன்னாலே थैंक यू माताजी தப்பு அவ்வளவா தப்பு வரல கொஞ்சம் கொஞ்சம் தப்பு வந்து பரவாயில்ல ஃபார் தி ஃபர்ஸ்ட் டைம் நல்லாவே சொன்னீங்க எனக்கு எல்லாம் பிளாங்கா இருக்கு கிருஷ்ண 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 கிருஷ்ணா எஸ் உங்களுக்கு தெரியறதா எல்லாரும் தெரியறதா தெரியுது மாதாஜி ஓகே ஓகே ஸ்லைட் ஷோ எல்லாம் போட போறது இல்ல 2 நாள் இப்படியே மேனேஜ் பண்ணிடலாம் நம்ம தெரியுது மாதாஜி என்ன மாதாஜி தெரியுது மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஓகே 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 ஹரே கிருஷ்ணா இப்ப நம்ம வந்து எல்லாரையும் ப்ரீ பக்தி சாஸ்திரி லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து ஆல்மோஸ்ட் லாஸ்ட். இன்னைக்கு நாளைக்கெல்லாம் முடிச்சு விடலாம் நம்ம. ஓகே, அது இப்போ முடிச்சாச்சுன்னா அப்புறம் லெவல் 3 எல்லாம் ஜம்பிங் டு லெவல் 3. ஸோ அதனால எனக்கு ஐ எம் வெரி வெரி ஆங்ஷியஸ் அபவுட் இட். அவங்களெல்லாம் லெவல் 3ல பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஸோ நம்ம வந்து லெவல் 3ல பார்க்கலாம். அண்ட் யார் ரெகுலரா அட்டென்ட் பண்ண முடியறது இல்லை, அவங்களுக்கு ஏன் வேண்டாம்னு சொல்றேன் அப்படின்னா புரியாது. லெவல் 3ல வந்தப்பறம் முழிப்பா, அது ஒரு மாதிரி எடுத்துன்னு போயிடலாம். லெவல் 4ல வந்து ரொம்பவே முழிப்பா, 3யும் தெரியாது 2வும் தெரியாது, அந்த மாதிரி ஆயிடும். அதனால யாரெல்லாம் வந்து சரியா ரெகுலரா அட்டென்ட் பண்ணல, இன்னும் ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை, லெவல் 3 பண்ணலாம். ஆனா என்னன்னா அப்புறம் ஹையர் ஸ்டாண்டர்ட் போயிட்டு ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் திரும்பி ஒண்ணுமே புரியலைன்னா அப்புறம் அங்க போயிட்டு விட்டுடுவான். அதோட ஒழுங்கா படிப்படியா போறதுதான் நல்லது. அதனால தான் அந்த மாதிரி மெசேஜ் போட்டேன். நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க, ஏதோ டைமிங் சரியில்லை அப்படி நான் நினைச்சுக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இல்லையா எல்லாம் தெரியாது, டைமிங் சரியில்லைன்னு நான் ஒரு எக்ஸ்கியூஸ் நினைக்கிறேன். வரலையா நோ ப்ராப்ளம். அவங்க திரும்பி பண்ணணும்னு சொல்லிட்டு திரும்பி லிங்க் போட்டிருக்கேன், திரும்பி ஜாயின் பண்ணிட்டோம். நம்ம பின்னாடி அவங்க வருவாங்க. நம்ம லெவல் 3 போகும்போது அவங்க லெவல் 2 பண்ணிட்டு லெவல் 3 வருவாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்லேருந்து படிக்கிறோம், வித்தவுட் எனி ஃபீஸ். அது எப்பவுமே நினைவு வச்சுக்கணும். இந்த இஸ்கான் மங்களூர்ல தான் நம்ம வந்து எல்லாமே ஹையர் லெவல்ல போனாலும் சரி ஒன்றும் கிடையாது, ஃபீஸே கிடையாது. நமக்கு என்னது ஏதாவது கொடுக்கணும், டெம்பிள் கொடுக்கணுமா இருந்தா டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்க. இல்ல இப்ப வேற என்ன, இப்போ இந்த இது காலேஜ்ல கட்ட போறாங்க, அவங்க ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க. நமக்கு சேவை கொடுக்கறதுக்கு, நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு பகவான் இன்னும் கிரியேட் பண்ணிட்டே இருக்கார். என்னடி பிரபுஜி மூலமா நம்ம வந்து இஸ்கான் மங்களூர் கொடுத்துட்டே இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா ஃபீஸ் ஃபார் த ஸ்டடீஸ் சொல்லிட்டு அவங்க வாங்க மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து சேவை நமக்கு ஏதாவது இதுல திருப்பி கொடுக்கதான் போனோம்னா பணமா கொடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி உடலா உழைத்து இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னாக்கா அப்போ பணமா கொடுக்கலாம். ஒண்ணும் இல்லையா, பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது. சேரிட்டி கேன் நெவர் பி ஃபோர்ஸ் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ இஸ்கான் மங்களூர்ல நம்ம படிக்கிறோம். அவங்களோட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆனா வணக்கத்தை தெரிவித்து அவருடைய ஆசீர்வாதம் வேணும் நமக்கு. இதெல்லாம் அட்டென்ட் பண்றதுக்கு அவரோட என்னது, அவர் நினைத்தாதான் எல்லாமே நடக்கும். இன்னைக்கு நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்றோம்னாக்க இது வரைக்கும் வந்திருக்கோன்னு அவர் நமக்கு வந்து உந்துதல். நேற்று கூட அதான் பார்த்தோம் இல்லையா, காரியம் முடியணும்னாக்கா அவர் இல்லாம அது முடியாது. பரமாத்மா ரூபத்துல அவர் சாங்ஷன் பண்ணணும். அப்ப அதை சாங்ஷன் பண்ணினதுனால இவ்வளவு வந்திருக்கும். இன்னும் மேலும் அவர் வந்து நமக்கு உறுதுணையா இருந்து நமக்கு மோட்டிவேட் பண்ணி நம்மளை மேல கொண்டு போகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன். இந்த ஸ்டார்ட் தி கிளாஸ். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. யார் படிக்கிறேன்? லீலாவதி மாதாஜி படிக்கிறேன். படிக்கிறேன் மாதாஜி.
படிங்க மாதாஜி. படிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்யமனோபீஸ்தம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மह्यं ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதீதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணஹிதாய ச ஜகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விஷே நமः. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாயை தத்பக்தாய நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாசாத்ய தேசதாரிணே. பஞ்சதத்வாத்மஹம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாப்டர் 18க்கு வந்திருக்கோம். நம்ம இப்ப வந்து படிக்கிறது என்னது சாப்டர் 18. அது எதை பத்தி படிக்க போறோம் அப்படின்னா மோக்ஷ சந்நியாச யோகா. மோக்ஷங்கிறது என்னது? விடுதலை. இதுல இருந்து விடுதலை. இந்த பௌதிக உலகத்துல திரும்பி பிறப்பு இறப்புன்னு இருப்போம், பண்ணிட்டு இருப்போமே நம்ம எவ்வளவு ஜென்மமா. அதுல இருந்து நமக்கு எது எப்படி விடுதலை கிடைக்கும்? சன்னியாசம் ஆயிடுது. சன்னியாசம்னா என்னது? அதான் படிச்சுட்டு இருக்கோம். பற்றுதல் இல்லாமை. பற்றுதல் இதுல இருந்து பௌதிக விஷயங்கள்ல பௌதிக மனிதர்கள் இதெல்லாம் பௌதிகமா இருக்கும். அதுல இருந்து நம்ம இது இல்லாம என்னது அட்டாச்மெண்ட் இல்லாம ஒரு ஆசை இல்லாம அந்த மாதிரி இருக்கிறது. அதுதான் வந்து சந்நியாசம் அப்படிங்கிற பகவான். அண்ட் டைட்டில் என்னது? நம்ம 18 சாப்டர் டைட்டில் என்னது? கன்க்ளூஷன், ஃபைனல் கன்க்ளூட், முடிவு என்னது? துறவின் பக்குவம், த பர்ஃபெக்ஷன் ஆஃப் ரினன்சியேஷன். எப்படி இந்த துறவோடு எக்ஸாக்ட்லி துறவுனா என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்பதான் படிக்கிறோம். ப்ரிஃபேஸ் தான் கொடுத்தாச்சு. ஸ்டில் இந்த முற்றுப்புள்ளி வைக்கிறோம் இல்லையா, அது. அவரது தெய்வீக அருள் அபைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியரின் போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம வந்து படிக்கிறோம். நம்ம வந்து எக்ஸாக்ட்லி ஜம்ப் பண்ணிடுறாங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா 56 இங்க இருந்தோம். 56 வரணும். அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 முன்னாடி பார்த்துட்டு வந்து இதுதான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி 3 வகைப்படும். ஒரு குணத்தின்
ஒரு குணத்துக்கு தகுந்தா போல மகிழ்ச்சியும் வந்து ஒருத்தான் அனுபவிக்கிறான். சத்துவ குணத்துல இருக்கிறவன் எப்படி மகிழ்ச்சி அனுபவிப்பான், ரஜகுணத்துல இருக்கிறவன் எப்படி அனுபவிக்கிறான், அண்ட் தமோ குணத்துல உள்ளவன் எதை வச்சு அவன் வந்து மகிழ்ச்சி அனுபவிக்கிறான். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்பதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது வந்து திரும்பி திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். சத்துவகுணத்துல இருக்கிறவன் எப்படி முதல்ல கஷ்டமா இருக்கும், உனக்கு இதெல்லாம் காலையில எழுந்துக்கணும்னா ஜபம் பண்ணணும்னா எல்லாம் கஷ்டம் இல்லை, ஒரு இட் வாஸ் டேக்கிங் டைம், இன்னும் இவ்வளவு பண்ணணுமா இவ்வளவு, அப்புறம் நமக்கு அது ஒரு ருச்சி கண்டுபிடிச்சு. அப்போ அந்த மாதிரி அவன் அதுல இம்ப்ரூவ் பண்ணிட்டே வரான்னாக்கா என்ன அர்த்தம்னா அவன் வந்து சத்துவகுணத்துல இருக்கான். அதே ரஜகுணத்துல இருக்கிறவன் அவனோட சுகம் ஆனந்தம்ல இதுல இருக்கும். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, சாப்பாட்டா இருக்கட்டும், காதால கேட்கிற ஒரு மியூசிக்கா இருக்கட்டும், கண்ணால பார்க்கிற ஏதோ ஒரு இந்த மேனிக்வின் இது போட்டிருப்பாங்க விண்டோ ஷாப்பிங்ல, ஆஹா என்ன சாரி இல்லைன்னு, அந்த சாரி உடுத்தின்னு இருக்கிற அந்த பெர்மனடி அழகா இருப்ப, அது நல்ல நெடினமா நல்ல ஒரு உடல்வாகோட இருப்பா, அது நன்னா இருக்கும், அவங்களுக்கு சூட் ஆகும். நம்மள மாதிரி உள்ளவாளுக்கு அது நன்னா இருக்குமா அது தெரியாது. ஆனா நம்ம என்ன நினைப்போம், ஆஹா என்ன அழகா இருக்குல்லன்னு, அந்த பொம்மைக்கு அழகா இருக்கும். ஆனா அந்த பைத்தியம் மாதிரி அதுக்கு நம்ம விலை கொடுத்து வாங்கி நம்ம ஒருத்தினா யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டா. சோ கண்ணால வந்து நம்ம வந்து அடையப்படும் சுகம், காதால கேட்கிற சுகம், மூக்கால நுகர்ற சுகம், வாயில சாப்பிடுற சுகம், தொழுப்புல தொடர்றதுனால ஒரு சுகம், இதெல்லாம் என்னது ரஜகுணத்தில் உள்ளது. ஆரம்பத்தில் அமிர்தம் போன்ற தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ அந்த சுகம் ரஜகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. தமோ குணத்துக்காரன் கேட்கவே வேண்டாம். தன்னுணர்வை காண இயலாத, அந்த தன்னுணர்வுனா என்னன்னே தெரியாது. ஐ ஹேவ் திஸ் லைஃப், லெட் மீ என்ஜாய், அவ்வளவுதான். ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அப்புறம் இப்ப என்ன கேட்க சொல்றது, இவ்வுலகிலோ உயர் லோகத்திலோ தேவர்களின் மத்தியிலோ ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. அப்படின்னு தேவர்கள்ல இருந்து கீழே இந்த லோவஸ்ட் பிளானட் வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு உடலை பெற்று வந்திருக்கோம்னாக்கா நமக்கு இந்த குணங்கள் தாக்கதான் செய்யும். இதான் நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு நம்ம டி செக்ஷன் பார்ப்போம். ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன் பை ஆக்குபேஷனல். இப்போ வேலை சம்பந்தமா எப்படி நம்ம வந்து ஈடுபட வேணும், நமக்கு எந்த குணத்துல இருந்தா எந்த மாதிரி வேலை செய்ய முடியும், அது இன்வால்வ் ஆகும், அதை பத்தி எல்லாம் போட்டிருக்கு. ஆல் ஒர்க் இஸ் கண்ட்ரோல் பை த மூட்ஸ். நம்ம என்ன வேலை பண்ணோம்னா அதையும் வந்து என்னது நம்ம முறைகள் தான் வந்து நம்மளுக்கு பண்ண வைக்கிறது, தூண்டுதல். yet one can become free. அது இருக்கவே இருக்கு. நம்ம இது தூண்டுறது கரெக்ட் தான், இருந்தாலும் நமக்கு பகவான் ஒரு ஹியூமன் பீயிங்க்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு, ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஆஃப் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. நல்ல புத்தியோட நம்ம அதை தெரிஞ்சுன்னு நம்ம அந்த என்னது பாதையில வெளியில வந்துட்டோம்னாக்கா நம்ம அந்த பற்றுதல் இல்லாம, பௌதிக விஷயத்துல பற்றுதல் இல்லாம ஆன்மீகத்தில் பகவான் இடத்தில் பற்றுதல் வைத்து வந்தோம்னாக்கா நம்ம இதுல இருந்து தப்பி எங்க போயிடலாம், சுத்த சத்துவ நிலையில போய் பகவானை அடையலாம். Yet one can become free from the reactions of the work by acting as Brahmana, Kshatriya, Vaishya or Shudra in நிஷ்காம கர்மயோகா. அவங்க பிராமணனா இருக்கட்டும், க்ஷத்ரியனா இருக்கட்டும், வைஷ்யாவா இருக்கட்டும், இல்லை சூத்ரனாவும் இருக்கட்டும், ஆனா அவன் நிஷ்காம கர்மயோகா. இதன் இந்த வேர்டு வர்றது நமக்கு தெரியணும். இந்த 18th சாப்டர் வந்து நிஷ்காம கர்ம யோகா பத்தி நமக்கு நல்லாவே புரிஞ்சுக்கணும். நிஷ்காமன் என்ன, எனக்கு வேண்டி நான் வேலை பண்ணல, எது பண்ணாலும் பகவானுக்கு அர்ப்பணம். நான் சாப்பிடுறேன், அந்த சாப்பாடும் முதல்ல பகவானுக்கு அர்ப்பணம். சாப்பிடுறேன், ஏதோ துணி போட்டுக்கிறேன். இப்ப தீபாவளிக்கெல்லாம் துணி போட்டுக்கும்போது என்ன, எல்லார் வீட்லயும் மஞ்சள் தான் தேய்ச்சி தான் போட்டுருப்பாங்க. மஞ்சள் தேய்க்கிறதுனா என்னது, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அது ஒரு இண்டிகேஷன். பகவானுக்கு அவருக்கு முன்னாடி போட்டு அவர் தொட்டு பார்த்தாச்சு அப்படின்னு. ஸோ பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நம்ம வந்து உடுத்தினோம். அதே போல எதுவுமே நீ செயல் பண்றதா இருக்கட்டும், எனிதிங், வேலைக்கு போறதா இருக்கட்டும், குழந்தைகளுக்கு சொல்றேன், ஹோம்ஒர்க் பண்றது, வீட்டுக்கு வந்து ஹோம்ஒர்க் பண்றீங்கன்னா ஒரு ஹரே கிருஷ்ணா பண்ணிட்டு ஹோம்ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு. அதெல்லாம் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். குழந்தைகள் தான் அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது. பெரியவா நம்ம ஏஜ் எல்லாம் வரும்போது அதுக்கு முன்னாடி நல்ல பக்கம் வந்துடும். இட் வில் நாட் பி ஷேக்கன். இவ்வளோ காம்படிட்டிவ் எக்ஸாம் என்ன இருந்தாலும் வந்து நோ ப்ராப்ளம், ஐ வில் கிவ் மை பெஸ்ட் ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பேன். அதுல அவன் நினைக்கிறது மார்க் வரலைனாலும் வந்து அதிர்ந்து போக மாட்டான். he will be ready to face the life. அந்த இதுக்கு தான் நம்ம வந்து பக்குவப்படுத்துறோம். பகவத்கீதா இஸ் ஒன்லி a life manual. அவளை வந்து நல்ல பக்குவப்படுது. நமக்கே லைஃப்ல இன்னும் சேலஞ்சஸ் நிறைய இருக்கும். இன்னும் எங்க முடிஞ்சிருக்கு, எப்ப முடியும் தெரியாது. நாளைக்கு முடிஞ்சா வெரி குட், இல்லை இன்னும் 20 வருஷம் போட்டுட்டாருனாக்கா போச்சு போ. அந்த 20 வருஷத்தை என்னெல்லாம் பார்க்க போறோமோ, எப்படி எல்லாம் சமாளிக்க போறோமோன்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கும். இப்படி எவ்வளவு பேரை சமாளிக்கணும், எப்படி யார்கிட்ட நயமா பேசணும், எப்படி அந்த பலவித மக்கள் பலவித இது சூழ்நிலை இருக்குங்க, எப்படி நம்ம சமாளிக்கிறது, இதெல்லாம் வந்து பகவத்கீதை படிச்சுன்னா நல்ல சமத்துவம் வந்துடும்.
ஸோ நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் எதுவுமே. While worshipping the Lord through that work, this அது continuation. Okay. Or the work acting as Brahmana, Kshatriya, Vaishya or Shudra in Nishkama Karma Yoga, while worshipping the Lord through that work. பகவானை நினைத்து அவருக்கு வர்ஷிப் பண்ணிட்டே இந்த வேலையை பண்ணணும். அது வந்து வைஷ்யனா இருக்கட்டும், சூத்ரனா இருக்கட்டும், இல்லை இது க்ஷத்ரியனா இருக்கட்டும், பிராமணனா இருக்கட்டும், இது யாருமே வந்து எந்த குலத்துல இருந்தாலும் சரி அவங்க வந்து நிஷ்காம கர்ம யோகா பண்ணணும். எந்த வேலை பண்ணாலும் this work even if faultily done, தப்பா பண்ணாலும் சரி, சமைக்கிறோம் அது உப்பு இல்ல காரம் இல்ல ஒண்ணும் இல்ல பரவாயில்லைங்கிற பகவான் சொல்ற, பரவாயில்ல நீ ஆசையா தானே கொடுக்குற. அந்த இந்த ஸ்டோரி நம்ம சொல்லிப்போம் இல்லையா, நம்ம விதுரோட வைஃப் விதுரர் இல்லாத சமயத்துல வீட்டுக்கு போற, எல்லாருக்கும் கிருஷ்ணரை பிடிக்கும். கிருஷ்ணா வந்துட்டேன்னு அவ்வளவு ஆனந்தம் அவளுக்கு, என்ன எதிர்பார்க்காம வந்துட்டாரு. அப்போ வா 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 உட்காரு சொல்லிட்டு அப்புறம் வந்து இது ரொம்ப என்னது ஹாஸ்பிட்டாலிட்டி, வா வா உட்காரு அது இது பேசி உனக்கு நான் என்ன கொடுக்கட்டும் ஏது கொடுக்கட்டும், ஆமா ரொம்ப பசிக்கிறதுங்கிற, உனக்கு என்ன கொடுக்குறேன் ரொம்ப அது ஒரு ஆனந்தத்துல அவளுக்கு தெரியல. பழத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து பழத்தை உரிக்கிறா, பழத்தோலை கொடுக்குறா, பழத்தை கீழே போடுறா, திரும்பி ஒரு பழமா வந்து பழத்தோலை வந்து ஆஃபர் பண்றா பகவானுக்கு. அவரு அழகா சாப்பிடுற, கசக்கறதே இது போயிட்டு நீ கொடுக்குறீங்கன்னா கோச்சுக்கல, அவர் அழகா அதை சாப்பிட்டு, ஏன்னா அவ்வளவு ஆனந்தத்துல வந்து ஒரு பிரேமையில கொடுக்குறா. பழத்தெல்லாம் கீழே போட்டு பழத்தோலை கொடுத்துட்டு இருக்கா. அப்புறம் அங்க வர கொஞ்ச நேரம் அப்புறம் விதுரர் வந்துட்டு, விதுரா நீங்க என்ன பண்ற, இவர் தடுத்துற, அது ஒரு இதே இருக்காரு டிராயிங் இருக்கு, அவர் தடுக்கிறார் கிருஷ்ணன், நீ ஒன்னும் டிஸ்டர்ப் பண்ணாரு, அவன் பாட்டுக்கு அவர் ஆனந்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அவன் வந்து முழிச்சுட்டான், என்ன பண்ணிட்டு இருக்க நீ, என்ன இது வாழைப்பழ தோலை போயிட்டு பகவான் கொடுத்துட்டு இருக்க, பழத்தெல்லாம் போட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தென்னுள்ள ஷி ரியலைசஸ், அப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், வெரி சாரி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்தது வந்து பழத்தை எடுத்து பழத்தை கொடுத்து பழத்தோட கீழே போடுறான். பகவான் சொல்ற, இந்த பழத்துல அவ்வளவு ருச்சி இல்லை, நீ இதுக்கு முன்னாடி கொடுத்த பழத்தோட இருக்கிற ருச்சி இதுல இல்லைன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளும் எனக்கு ஏனோ தானோ தான் சமைக்க தெரியும், எனக்கு சமைக்கவே தெரியாது, பரவாயில்ல. பகவான் சொல்றேன் ஓகே நோ ப்ராப்ளம், இல்லை நான் சமைக்கவே மாட்டேன். இப்போ பாமனி மாதாஜி வீட்டுல எல்லாம் அப்படிதான், அவங்க வந்து இப்போ இருந்தாலும் துளசி தண்ணி வைக்கிறாங்க, ஒன்னும் நம்மளால முடியலைன்னாலும் ஒரு துளசி தண்ணி, பகவான் ஒண்ணுமே கேட்கலையே. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், பத்திரமும் இல்லை எங்க வீட்டுல, இலைகள் இல்லை, இலைன்னா துளசி இலை இல்லை, புஷ்பம் இல்லை, இதுவும் இல்லை, என்னது பத்திரம் புஷ்பம் பலம் ஃப்ரூட்ஸும் இல்லை, என்ன இருக்கு, தண்ணி இருக்கு, குழையில தண்ணி இல்லைன்னு இல்லையா, அந்த மாதிரி இல்ல அன்னைக்கு அதுவும் இல்லை, எங்க ஒரு வாரமா எங்க வீட்டுல குழையில தண்ணி இல்லைன்னா அப்படி என்ன சொல்றாரு, கண்ணால் ஆச்சாரியர் சொன்னது, பகவான் சொன்னது, பகவான் ஆச்சாரியர் ஒரு லெக்சர்ல காட்டேன். அப்ப நீ கண்ணால் தண்ணீர் விடு, உனக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லையே பகவானேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு வருத்தத்தை நம்ம வந்து கண்ணீரோடு விடணுமா, அப்படியாவது பகவானை நினை அப்படின்னு. சோ என்னன்னா பகவான் வந்து டேஸ்ட் நல்லா நல்லா சமைக்கல அதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார், நம்ம அன்போட கொடுக்கறதான் பார்க்கறாரு. அதனாலதான் தினமுமே அவருக்கு ஆஃபர் பண்ணணும். இது வந்து நம்ம எப்பவுமே நம்ம வந்து லெவல் 2ல அது கண்டிப்பா நம்ம வந்து அது படிக்கணும். ஜபம் படிச்சாச்சு, ஆஃபரிங்கும் படிக்கணும். யாரெல்லாம் பண்றதுலையோ திங்க் தெம்செல்ஃப், இது வந்து செல்ஃப் அனாலிசிஸ் தான். யாரும் வீட்டுல வந்து பண்றீங்களா இல்லையான்னு பார்க்க மாட்டா, யாரும் ஜபம் பண்றீங்களா இல்லையான்னு யாரும் போய் பார்க்கறது கிடையாது. நம்ம நினைக்கிறோம் எல்லாம் வந்து நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கையோட நம்மலாம் அதுல பண்றோம். அது பண்ணினா நம்ம உயர்ந்து போவோம், அவ்வளவுதான், வேற என்ன. யாரும் வந்து இது கிடையாது, ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் போட்டு பாஸ் ஆஃப் ஃபெயில் எல்லாம் கிடையாது. நம்ம உயரணுமா, நம்ம ஃப்ரூட்ஃபுல்லா இருந்து நம்ம வந்து ஜப்பா பண்ணி எவ்வளவு நம்ம வந்து முன்னுக்கு போறோமோ அது பகவானுக்கு தெரியும், நமக்கு தெரியும். உள்ளூர் இருக்காரு அவர், பரமாத்மா இருந்தது சாட்சியா பார்த்துட்டு இருக்காரு. ஸோ வந்து நம்ம அவருக்கு உண்மையா இருந்து அவருக்கு நம்ம தொண்டு புரியறதுக்கு ரெடியா இருக்கணும். ஸோ த ஒர்க் ஈவன் இஃப் ஃபால்ட்லி டன், சரியாவே பண்ணல இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு ஆஃபர் பண்ணுங்கிற, இஸ் பெட்டர் தேன் அக்செப்டிங் அனதர்ஸ் ஆக்குபேஷன். இல்லை நான் இது சோதான் பண்றேன், அப்போ வேற யாரோ பண்ணின பொருள், வெளியில இருந்து வாங்கினேன், கேக் வாங்கினேன், வெளியில இருந்து என்ன பொருள் வாங்கினேன், அவன் யாரோ கை காலம் மிதிச்சிருப்போம், துப்பிருப்போம், அவன் குளிச்சிருக்க மாட்டான், வேர்வையோட போட்டிருப்போம், அதை போயிட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி ஒரு பாக்ஸ்ல போட்டு இது கொடுத்ததுனாக்கா நம்ம அதுக்கு பணம் நீ கொடுத்துட்டு அந்த மாதிரி பண்ணது பணம் கொடுக்குறோம், ஏன்னா அது டேஸ்ட் நல்லா இருக்கு, அதை போயிட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணக்கூடாது. ஃபால்ட்லி டன்னா இருந்தாலும் நம்ம பண்ண சாப்பாடு கொடுக்கலாம், ஆனா பெர்ஃபெக்டா இருக்கிறத கடையில இருந்து வாங்கினோம் அதை வந்து கொடுக்க கூடாது. நம்ம அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம், இதுதான் கொடுத்துருக்காரு. அக்செப்டிங் அனதர்ஸ் ஆக்குபேஷன் அந்த மாதிரி பண்ணணும், இஸ் பெட்டர் தேன் அக்செப்டிங் அனதர்ஸ் ஆக்குபேஷன். நம்ம ஆக்குபேஷன் என்னது, நம்ம பண்ணின நம்ம என்ன செய்யறோமோ அதை வந்து ஆஃபர் பண்ணுவோம். பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் ஆர் நெவர் அஃபெக்டட் பை சிம்பிள் ரியாக்ஷன். நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம எப்போ பண்ணும்போது அதனால வந்து பாவ செயல் பண்ணினாலும் அது வந்து பாவம் சொல்லிட்டு அந்த பாவ கணக்குல வராது. அதான் நம்ம வந்து சொல்றோம், ஆர்மி வந்து ஜவான் பள்ளா இருக்காங்க, அவங்க நிறைய கொலை பண்றாங்க, எனிமீஸ் எல்லாம், அதெல்லாம் பாவ கணக்குல வராது. டாக்டர்ஸ்க்கு எல்லாம் அறுவை சிகிச்சை பண்ணும்போது வந்துடும் அந்த மாதிரி ஒரு டெத்து
ஏற்பட்டுடும். அவங்க கணனே கொலை பண்ண மாட்டாங்க, உயிரை காப்பாத்துறதுக்கு தான் பண்ணுவாங்க. அந்த டைம்ல ஏதோ பேராமீட்டர் சேஞ்ச் ஆகும், உள்ள ஹார்ட் சரியா பம்ப் பண்ணாது, இல்லை ரொம்ப ஃபாஸ்டா பம்ப் பண்ணும், ஏதோ லீக் ஆகணும், என்னவோ சம்திங் வரும். டாக்டரோட டெர்மினாலஜி நமக்கு தெரியாது. அப்பவும் வந்து டாக்டர் கேன் நாட் பி டேர்ம்ட் ஆஸ் அவங்க கொலையாளின்னு சொல்ல முடியாது. அந்த முட்டாள் மனிதர்கள் என்ன பண்றாங்க, அவங்க டாக்டரை போயிட்டு அடியோ அடி ஹாஸ்பிட்டல்லாம் உடைச்சு முட்டாள் மனிதர்கள் அந்த மாதிரி பண்றாங்க. அதே போல ஒரு ஜட்ஜ் கிவிங் டெத் சென்டென்ஸ், அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு வேண்டியது அந்த அப்படிதான் இருக்க ரூல்ஸ் எல்லாம் அப்படிதான் கொடுத்துருக்கு. இந்த செக்ஷன் பிரகாரம் இந்த செக்ஷன் பிரகாரம் அப்படி போட்டு அதுக்கு சரியா விளக்கம்லாம் கொடுத்துட்டு தூக்கு தண்டனை கொடுக்கலாம். ஸோ தட் ஆல்சோ வில் நாட் அஃபெக்ட் அந்த ஜட்ஜுக்கு வந்து அது வந்து இது பாவ கணக்குல போய் சேராது. ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கு. இப்போ 41 48 பார்க்கலாம். லைஃப் மேனுவல் தான். பகவத்கீதா இஸ் ஒன்லி லைஃப் மேனுவல். இது வந்திருக்கா ஹரே கிருஷ்ணா. ஹாப்பினஸ் ஸ்கீம் எடுத்தது எங்கேயோ கிளிக் பண்ண எங்க ஓகே. இப்போ 4 kinds ஆஃப் ஆசிரமாஸ். பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன், இந்த மாதிரி 4 விதமா வந்து பிரிவு பண்ணியிருக்கார் மனிதர்களை இல்லையா. அதுக்கு தகுந்தா போல மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர், அந்த முறைகள் எப்படி வேலை செய்யறது, ஜட இயற்கை முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். எஸ், யார் படிக்கிறீங்க? பின்னாடி வரலாமா? இன்னைக்கு யார் இருக்கா பின்னாடி? யாரும் போய் ஜாயின் பண்ணிருக்காங்க? ஓ, சுதந்திர தேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. பிராஹ்மண கஷ்த்ரிய விஷாம் சூத்ராண கஷ்த்ரியல கஷ்த்ரிய க்ஷத்ரிய பிராஹ்மண இக்ஷத்ரிய அப்படிதானே? இக்கு வேண்டாமே, ஈ போடு, ஈ சொல்ல வேண்டாம், வெறும் க்ஷத்ரிய. க்ஷத்ரிய பிராஹ்மண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாம் ச பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ பிரபவைர் குணைஹ. ஹரே கிருஷ்ணா. நைஹி குணைஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Brahmanas, Kshatriyas, Vaishyas, Shudras are distinguished by the qualities born out of their own nature. அவங்களுக்கு ஒரு குணம் இருக்கும், அதை வைத்துதான் வந்து அவனை வந்து பிராமணனா, க்ஷத்ரியனா, சூத்ரனா, வைஷ்யனா சொல்ல முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் வந்து ஒரு ஸ்லோகம் படிச்சானா கடகடகடான்னு வரும், அவனுக்கு ஈஸியா வரும், நல்லா மனப்படம் பண்ணுவான், அதோட அர்த்தம் புரியும். இன்னொருத்தாளுக்கு அவன் அப்ப அவனுக்கு என்னது, அவன் பிராமணன், அப்ப அவனோட வேலை என்னது, அவன் வேற ஒரு தொழிலும் பண்ணக்கூடாது. சப்போஸ் டு டூ என்னது, அவன் இன்னொருத்தாளுக்கு அந்த இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும், அந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கணும். அதனால பணமும் வாங்கக்கூடாது. அப்ப பணம் வாங்காம அவன் எப்படி ஜீவிதம், அவனோட லைஃப் எப்படி ஓட்டுவான்னா, இவன் இருக்கான் வைஷ்யன் இருக்கானே, அவன் வந்து ஒரு பொருளை வந்து அவன் பிசினஸ் பண்ணும்போது அவன் கொடுப்போம், நீ எனக்கு இது ஸ்கிரிப்சர்ஸ் சொல்லித்தரேன்னா அது பணம் வாங்குறது இல்லை, அதுக்கு பதிலாக நான் உனக்கு அரிசி பருப்பு, உன் வீட்டெல்லாம் அந்த சாப்பாடு இதெல்லாம் நான் பார்த்து வரேன், உன் வீட்டை பாதுகாக்கிறதுக்கு நான் சத்திரியங்க நான் அதை பாக்குறேன், நீ எனக்கு வந்து ஸ்கிரிப்சர் சொல்லிவிடு. உழவு தொழில் தான் இந்த வேலை செய்யணும் சூத்ரன். அவன் சொல்ற இந்த வேலை பண்றது, உன்னோட வீட்டோட வேலையெல்லாம் பண்றதுக்கு நான் பண்றேன், நீங்க எனக்கு ஸ்கிரிப்சர் சொல்லி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி பரஸ்பரம் அவங்க வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு குணம் என்ன இருக்கும், சத்திரிய குணம் ஓங்கி இருக்கும், நல்லா வீரமா. நம்ம வந்து இதுலயே பார்க்கலாம், குழந்தைகள் இதுலயே பார்க்கலாம். சிலவே மானிட்டரா ஒரு ஃபுல் கிளாஸ்ல 1-2 குழந்தைகள் தான் அந்த மாதிரி ரொம்ப இதா இருப்பாங்க, நல்லா ஸ்மார்ட் சொல்லக்கூடாது, அவங்க வந்து நல்ல தைரியமா பேசுவான், டீச்சர்ட்டையும் பேசுவா, நல்லா இது. அப்போ அவங்கள மானிட்டரா போட்டுக்கலாம், அழகா மேனேஜ் பண்ணுவாங்க. நம்ம இல்லாத நேரத்தை, டீச்சர் இல்லாத நேரத்தை மேனேஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் க்ஷத்ரிய குணம், இந்த பாதுகாக்கிறது. சில பேரோட வீட்லயே நம்ம பார்க்கலாம், ஒரு பிரதர்லி ஒரு வந்து ஒரு என்னால் முடியும், நான் பாத்துக்கிறேன், டோன்ட் வரி, ஐ வில் டேக் கேர் அப்படிம்பாங்க. யாரோ ஒரு ஆள் இருப்பாங்க, அப்படி எல்லாரும் சோன் இருக்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தர் நல்ல இதா அவங்கள நம்பி நம்ம வந்து விட்டுடலாம் அந்த மாதிரி வேலையை. சில பேர் வந்து ரொம்ப கால்குலேட்டிவா இருப்பாங்க, எது எந்த என்ன கிடைக்கும், அங்கேருந்து வாங்கினா இது வந்து இதை சீப்பா கிடைக்கும், இங்கேருந்து அதை வந்து இங்கேருந்து அது இங்க கிடைக்கிறது அங்க இல்லை, அந்த எந்த இடத்துல அது இல்லையோ அதை அங்க போயிட்டு இது விற்பனை பண்ணலாம், அதுல இவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த மாதிரி நல்ல கால்குலேட்டிவ் மைண்டா இருக்கும், அது எல்லாருக்கும் வராது. ஸோ அவன் யாரு, அந்த மாதிரி குணம் படைத்தவன் வைஷ்யன். ஒருத்தவங்க வந்து இது 3க்கும் இல்லை, அவனுக்கு ஸ்கிரிப்சர்ஸும் வராது, ரொம்ப தைரியசாலியும் கிடையாது, இந்த மாதிரி கால்குலேஷனும் கிடையாது. அவனா உழைப்போம், காலையிலேருந்து உழைச்சு ராத்திரி வரைக்கும் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். அவன் வந்து சூத்ரன். இப்போ இவன் வந்து எல்லாருமே 4 பேரும் பரஸ்பரம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. இப்படிதான் பகவான் வந்து ஆசிரமங்களை நிர்ணயம் பண்ணியிருக்காரு. ஆனா இப்ப என்ன எடுத்து நம்ம எல்லாம் தப்பா எல்லாம் அனுப்புங்க. பூனல் யாரோட கழுத்துல இருக்கோ, யாரோட மார்புல பூனல் தொங்குதோ அவன் தான் பிராமணன் நம்ம நினைச்சுட்டோம். யாரு வீரமா வந்து இதா இருக்கானோ அவன் தான் க்ஷத்ரியன். வீரம்னா அப்படி இல்லை, வந்து இது இப்போ எப்படி பொலிட்டிஷியன்ஸ்
இருக்கிற பொலிட்டிஷியன்ல நம்மளை காப்பாற்றுவோம் நம்ம நாட்டை காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டுனா அவனுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு, ஏன்னா அவன் நமக்கு டிவி தரான், ஃப்ரிட்ஜ் தரான், மிக்சி தரான், கிரைண்டர் தரான்னு சொல்லிட்டு, ஓ இவன் தான் நம்ம நாட்டை காப்பாற்றுவோம், என்ன காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு அவனுக்கு ஓட்டு போட்டு போச்சு, கோயிலையும் இடிச்சு எல்லாத்தையும் ஒரு ஒரு லெவலுக்கு பாயிண்ட் இருக்காங்க. அதனால நம்ம வந்து ரொம்ப விழிப்பா இருக்கணும். யாரு வந்து நிஜமாவே நம்ம இதுக்கு வந்து உழைத்து நம்மளை காப்பாற்றுவோம், நம்ம என்னது ராஜ்யத்தை காப்பாற்றுவோம், அந்த மாதிரி தெரியும். அதே போல வைஷ்யனும் யாரு ஆக்சுவல் பிசினஸ். இப்ப எல்லாம் என்ன எடுத்துன்னா, பிராமணன் நல்லா படிக்கிற வேதம் படிக்கிறவன்லாம் பிசினஸ் போயிட்டான். அப்புறம் அவன் எல்லாம் உழவு தொழில், ஏன்னா அதுலயும் லாபங்கள் ஏதோ சம்திங்ல எல்லாம் தாறுமாறா போனதுனால என்னது யாரும் இப்ப சந்தோஷமா இல்லை. பாகவதம் படிச்சா இதெல்லாம் தெரியும். பாகவதத்துல அதனாலதான் நீங்க எல்லாருமே இதை படிச்சு லெவல் 6 வாங்கும். அதுல வந்தாதான் தெரியும் பரீட்சித் மகாராஜோட காலத்துல எப்படி இருந்தது, அவர் எப்படி ஒரு ட்ரூ லீடரா இருந்து அந்த டைம்ல எல்லாரும் சுபிக்ஷம், பூமியும் நல்ல விளைச்சல் கொடுத்தது, நேச்சர் ஆல்சோ ஒபீடியன்டா இருந்ததுதான். இப்ப அப்படி இல்லையே, நினைச்சா மழை வருதுங்கிறோம், நினைச்சா இடி, நினைச்சா ஒரு பூகம்பம் வருது விழுதுங்கிறீங்க. இதெல்லாம் இந்த மாதிரி குளறுபடி நிறைய நடக்கிறதுனால தான். ஆனா கலியுகத்துல அப்படிதான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் மோசமா தான் போயிட்டு இருக்கோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அப்ப நம்ம கையில ஒண்ணும் இல்லையேனாக்கா நம்ம இருக்க வேண்டாமே, நம்ம தப்பிச்சுன்னு போயிடலாம். இதை பார்த்து நம்ம வந்து மிச்சிக்கிண்டு ஐயோன்னு சொல்றதுக்கு நம்ம வந்து பகவானை நினைத்துல இன்னும் உயர்ந்து பகவான் இடத்துல போயிடணும். ஓகே, இது படிச்சாச்சா? இல்ல படிக்கலைங்க, இன்னும் சுந்தர தேவி மாதா படிச்சுட்டாங்க இல்லையா? படிச்சுட்டாங்க. ஓகே. So Brahmana, Kshatriyas, Vaishyas, Shudras are distinguished by the qualities born of their own nature. பிறவி குணம்னு ஒண்ணு இருக்கும். அதனாலதான் அவங்க வந்து அந்த மாதிரி வேலையை பண்ண முடியும். In accordance with the material modes. அந்த குணத்திற்கு தகுதா போல அவங்க வந்து அந்த வேலையை எடுத்துக்கிறாங்க. ஓ சாஸ்டைசர் ஆஃப் த எனிமி அப்படின்னா என்னது? அர்ஜுனனுக்கு பரந்தப்பன் போட்டுக்கா, ஆமா மேல இருக்கு ரெண்டாவது. பரந்தப்பனா எதிரிகளை தவிக்க செய்வனே அப்படின்னா, அவனை பார்த்தா போறோம் எதிரிகள்னா போச்சு, இன்னைக்கு நம்ம வந்து உயிரோட தப்ப மாட்டோம். ஏன்னா அவங்க குறி தப்பாது. அர்ஜுனன் அவ்வளவு பெரிய வில்லாளி, அவ்வளவு நல்லா எய்ம் பண்ணுவான். அதனால அவனுக்கு பரந்தப்பான்னு பேர். எதிரிகளை தவிக்க செய்பவனே தங்களது சுபாவத்திலிருந்து பிறந்த குணங்களுக்கு ஏற்ற தன்மையின் அடிப்படையில் பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்கள் வேறுபடுத்தப்படுகின்றனர். ஏன்னா பகவான் தான் அந்த மாதிரி பிரித்திருக்காரு. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்? எல்லாம் தப்பா பண்ணிட்டோம். அதான் முடிச்சுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஒரு நாளைக்கு வெரி பேட் சொல்லுங்க, சரியா? ஹோப்ஃபுல்லி வீட்டுல போனாதான் நீ தெரியும் அந்த எந்த லட்சணத்துல இருக்குன்னு. இவ்வளவு நாள் பூட்டி இருந்தது. ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப யார் படிக்கணும்? ஸ்ரீதேவி மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி தான் கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கிற மாதாஜி. நான் வந்து போயிட்டு இருக்கேன். ஷமோ தமஸ்தப சௌஷம் சாந்திர் ஆர்ஜவம் ஏவச்ச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். ஹரே கிருஷ்ணா. ஸ்வபாவஜம்னா நம்ம ஸ்வபாவம் எடுத்துக்கலாம். நம்ம தமிழ்ல எல்லாம் சுபாவம் அந்த மாதிரி. அப்ப என்னது? ஜட இயற்கை முறைகளை அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். பீஸ்ஃபுல்னஸ், சாந்தி, அதாவது சமோதமஸ், சமமா பாவிக்கிறவன், தமஸ் தபம் செய்யறவன், சௌச்சம் கிளீனா இருக்கிறவன், சாந்தி நிம்மதி, இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கு. பீஸ்ஃபுல்னஸ், செல்ஃப் கண்ட்ரோல், ஆஸ்டாரிட்டி, பியூரிட்டி, டாலரன்ஸ் சகிப்புத்தன்மை, ஹானஸ்டி உண்மை பேசுறவன், விஸ்டம் வைஸ், நாலேஜ் அறிவு கூர்மையோட, அண்ட் ரிலீஜியஸ்னஸ். தீஸ் ஆர் த குவாலிட்டிஸ் பை விச் த பிராமணஸ் ஒர்க். இப்போ பிராமணனை எப்படி பிரித்திருக்கார் பகவான்? யார்கிட்டலாம் இந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கோ அவன் தான் பிராமணன். பூனல் போண்டா போல பிராமணன் கிடையாது அப்படின்னு கிளியராகவே சொல்லியாச்சு. அப்ப அமைதி, யார்கிட்டெல்லாம் அமைதி இருக்கோ, சாந்தமா இருக்காங்களோ, எப்பவுமே அமைதியா இருக்காங்க, சுய கட்டுப்பாடோடு இருக்காங்க, தவம். இப்போ தவம் தான் என்னது? இப்போ கிளாஸுக்கு வரதே ஒரு தவம் தான். அதனால தவம் தான் நம்ம இந்த மாதிரி நினைக்க கூடாது. தாடி வளர்த்துட்டு அவன் வந்து இந்த மாலையெல்லாம் வச்சுன்னா கமண்டலம் வச்சு இப்படி உட்கார்ந்தா தான் தவம் நினைக்க கூடாது. ஒரு கமிட்மெண்ட். தவம் இஸ் லைக் கமிட்மெண்ட். ஒரு கமிட்மெண்ட் டு கோ டு ஒர்க். இப்போ வேலைக்கு போறோம்னா கமிட்மெண்ட் தானே. அங்க போகலன்னா மார்க் ஆப்சென்ட், லேட்டா போனோம்னா ஹாஃப் டே கட்டு, இந்த மாதிரிலாம் இருக்கே. அப்ப அதுல எப்படி கரெக்டா நம்ம போறோம்? ஏன்னா அங்க ரூல்ஸ் அப்படி இருக்கு. அதே போலதான் நம்ம ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ்லாம் அப்படிதான். கிளாஸ்ன்னு வச்சிருக்காங்கன்னா சிரவணம், அதுக்கு நம்ம ரெகுலரா அட்டென்ட் பண்ணதான் வேணும். அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. 7 மணினா 7 மணிக்கு வரணும், 7னா 7:05 வரலாம், 7:10 வரலாம், ஓகே. அப்புறம் ரொம்ப எல்லாம் லேட்டா வந்து புரியாது. அப்புறம் 4 நாளைக்கு வந்து 10 நாளைக்கு வரலாம், புரியவே புரியாது. சர்டிபிகேட் கோர்ஸ். சர்டிபிகேட் கோர்ஸ்க்கு எப்போ வேணா வரலாம், எப்போ வேணா. அப்புறம் இருக்கும் நம்ம லைஃப்ல வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். எங்கேயா வெளியில போவோம், வருவோம், யாரும் விருந்தாளி வந்திருப்போம், எல்லாம் இருக்கும். அதுப்பெல்லாம் லீவ் எடுக்க தானே வேணும்.
பட் அதர் than that you should be committed. அதுதான் தபஸ்ங்கிறது. தவம் தூய்மை, இப்போ மனசு தூய்மையா வச்சுக்கணும், புற தூய்மை அகத் தூய்மை ரெண்டும் இருக்கணும். சகிப்புத்தன்மை, எது நடந்தாலும் சகிச்சுக்கணும். ஒண்ணு ஆவேசம் வந்து கத்தி அந்த மாதிரிலாம் பண்ணாம ஓகே நோ ப்ராப்ளம், இதுவும் கடந்து போகும், அந்த மாதிரி இருக்கணுமா. நேர்மை, ஒண்ணு வந்து தப்பு தண்டாலாம் பண்ணாம நேர்மையா நடந்துக்கிறது. அறிவு வளர்த்துக்கிறது. அப்புறம் பகுத்தறிவு, அது வந்து இன்டெலிஜென்ஸ் வளர்த்துக்கிறது. ஆத்திகம், பகவானிடத்தில் நம்பிக்கையோட ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸை ஃபாலோ பண்றோம். ஆகிய இயற்கையான, அது இயற்கையா வரணும். ஏதோ ஒரு நாளைக்கு பண்ணேன் 4 நாள், இந்த மாதிரி நம்ம கிளாஸ்ல நம்ம பாக்குறோம் இல்லையா, 4 நாளைக்கு தான் தூண் அதை பண்ணேன் இதை பண்ணேன், அப்புறம் என்ன புஷ்வான மாதிரி எல்லாம் அப்படி போச்சு. இப்போ தீபாவளிலாம் பார்த்தோம் இல்லையா, அப்படியே போகும். ஆஹா இவ்வளவு நல்லா இருக்கியா, அப்புறம் எல்லாம் போயிடுது. அப்ப எங்க போச்சு அந்த ஆன்மீகம்லாம்? போயிடுதா காத்துல? அது ஆன்மீகமே இல்லைன்னு அர்த்தம். ஆன்மீகம் இஸ் ஜீரோ, ஒன்லி ஷோ தான் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சிடும். அந்த கலர் ஃபேட்ஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, நிறம் எழுத்து போயிடும். ஒரு புது துணி வாங்கும்போது ஆஹா நல்லா இருக்குமோ, அது நல்லா போட்டு யூஸ் பண்ணி தோச்சு என்ன ஆயிடும், கந்தலார்ந்து இருக்கு, கலரும் போயிடும். அப்போ அது சில துணியெல்லாம் நல்லா இருக்கும், அப்படியே இருக்கும். அப்போ அது குவாலிட்டி ஆஃப் த கிளாத் கேன் பி சீன் பை யூசிங். அதே போல மனிதர்களையும் பழக தெரிஞ்சிடும், அவங்க சுய இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆன்மீகம்னா உள்ளூர இருக்கணும், அது வளர்த்துக்க தான் செய்யணும். முடிஞ்சா அது ஸ்டாக்னண்டா வச்சுக்கணும், வளர்த்துக்கணும். கீழே மாத்திரம் போகக்கூடாது, அது நம்மளுக்கு யூஸ் ஆகாது. ஸோ ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படையாங்க. இவங்களதான் பிராமணர்கள் சொல்ல முடியும். யார் இந்த மாதிரி இருக்கவங்களோ அவங்க வந்து ஒரு செருப்பு தைக்கிற ஒரு இவனா இருக்கட்டும். செருப்பு தைக்கிறவங்கன்னா நம்ம இந்த இதுல எல்லாம் வேற ஒரு மராட்டிக்காரங்களாம் வேற ஒரு ஜாதி சொல்லுவாங்க, என்ன பேர் மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா, அதுலயும் வந்து நம்ம இந்த பண்டர்பூர்ல எல்லாம் போச்சுன்னா குழவர் இந்த பாட் பண்ணுவாங்களே, அவங்களும் அந்த மாதிரி ஒரு வேற ஜாதின்னு சொல்லுவா. பட் அவங்கதான் பக்தர்கள், அவதான் நல்ல பக்தர்கள். அது மாதிரி அவ அபங்க எழுதினதெல்லாம் இன்னைக்கு எல்லாம் பெரிய ஒரு கோயில்ல பெரிய பெரிய பண்டிதர்கள்லாம் அதெல்லாம் பாடுறாங்க. ஸோ அதுலயும் அவங்களுக்கும் பக்தி இருக்கு. ஏன்னா அதுதான் பக்தியில என்ன இதெல்லாம் இந்த குவாலிட்டியெல்லாம் இருந்தாதான் பக்தன்னு சொல்ல முடியும். நாட் ஜஸ்ட் பிகாஸ் இஸ் டூயிங் அ பாட்ரி ஜாப் அதனால அவன் கீழ் ஜாதி, பிராமணன் தான் வந்து கோயில்ல வந்து பூஜை பண்றான் அதனால அவன் உயர் ஜாதிலாம் கிடையாது. ஸோ ஆகிய இயற்கையான தன்மை வேணும். இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். ஓகே, அடுத்தது என்ன, க்ஷத்ரியர்கள் பார்க்கலாமா? எஸ், யார் படிக்கணும்? ஸ்ரீதேவி மாதாஜிக்கு அப்புறம் ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம மாதாஜி படிங்க மாதாஜி. கொஞ்சம் ஃபீவர் மாதாஜி எனக்கு. ஓ, உங்களுக்கு ஃபீவர் வந்துட்டா? பொண்ணுட்டே உங்களுக்கு வந்துட்டா? முடியுமா, படிக்க முடியுமா உங்களுக்கு? படிக்கிற மாதாஜி. ராக்ஷயம் யுக்தே சாக்ய பலாப்யனம் தான் ஈஸ்வர பாவச இக்ஷாதரம கர்ம யாத்ரம் கர்ம ஸ்வபாவஜம். என்ன ஸ்வபாவம் சொல்றாரு க்ஷத்ரியனுக்கு? ஹீரோயிசம், எதையும் எதிர்கொள்கை. என்னுடைய வந்து என்னது எல்லாத்தையும் அவன் வந்து இதா இருக்கும். he will be in the forefront, I will lead the group. அந்த மாதிரி பவர், நல்லா வந்து பலசாலி, டிட்டர்மினேஷன், ரிசோர்ஸ்ஃபுல்னஸ், கரேஜ் இன் பேட்டில், ஜெனரோசிட்டி, அதுவும் இருக்கும். அவங்க வந்து வள்ளல், கொடை வள்ளல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்கறதுக்குள்ள இருக்கும். என்னது தான தர்மத்துல ரொம்ப இதா இருப்பாங்க. அப்புறம் ஜெனரோசிட்டி அண்ட் லீடர்ஷிப் ஆர் த குவாலிட்டிஸ் ஆஃப் ஃபார் த க்ஷத்ரியாஸ். இதெல்லாம் வந்து யார்கிட்ட இருக்கோ அவனு க்ஷத்ரியன் என்று சொல்லலாம். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை க்ஷத்ரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். ஹரே கிருஷ்ணா. வைஷ்யர்கள் யார் இப்ப படிக்கணும்? சிந்துஜா மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிந்துஜா மாதாஜி இருக்கேளா? சிந்துஜா மாதாஜி இருக்கேளா? ஓகே, லீலாவதி மாதாஜி படிச்சுக்கோங்க. படிக்கிறேன் மாதாஜி. கிருஷி கோரக்ஷ்ய வாணிஜ்யம் வைசியகர்ம ஸ்வபாவஜம் பரிச்சர்யாத்மகம் கர்ம சூத்ரஸ்யாபி ஸ்வபாவஜம். இதுல வந்து 2 வைசியனும் கொடுத்திருக்கு, சூத்ரனையும் கொடுத்திருக்கு. என்னது? ஃபார்மிங், இந்த மாதிரி உழவு தொழில் பண்றவன்,
கேட்டில் ரேசிங், இதெல்லாம் என்னது கோரக்ஷம் அப்படின்னா கோ, நம்ம இதுல வந்திருக்கேன் இஸ்கான் மங்களூர்ல ஸ்டார்டட் ரேரிங் த கவுஸ் ஆல்சோ. கவுஸ் ரேர் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா பால் நல்ல பியோர் பால் பகவானுக்கு அபிஷேகத்துக்குலாம் யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால கோரக்ஷம் வாணிஜ்யம்னா பிசினஸ். ஸோ கோனா அது பசு ரேரிங் பசு அப்படின்னு என்னது பசுவை வந்து பராமரிக்கிறது. ஸோ அதுவும் ரொம்ப இது நல்லது. அப்போ யார் இதை பண்ண முடியும்? ஃபார்மிங், கேட்டில் ரேசிங் அண்ட் பிஸ்னஸ் ஆர் த குவாலிட்டிஸ் ஒர்க் ஃபார் த வைஷ்யாஸ். வைஷ்யர்களுக்கு அந்த மாதிரி கரெக்டாக அவங்க வந்து பண்ணுவாங்க. அண்ட் ஃபார் த சூத்ராஸ் தட் இஸ் லேபர். லேபர்னா உழைக்கணும். அண்ட் சர்வீஸ் டு அதர்ஸ், உழைத்து இன்னொருத்தருக்கு சேவை புரியணும். இதுதான் அவங்களுடைய வேலை. விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். எஸ், சிந்துஜா மாதாஜி வரல இல்லையா? ஓகே, ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. வந்துட்டாளா சிந்துஜா மாதாஜி? எங்க போயிட்டீங்க? ஸ்வே ஸ்வே கர்மண்ய பிரத சம்சித்திம் லபர்தேனரஹ ஸ்வகர்ம நிரத சித்திம் யதா விந்ததி தச்ருணு. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. By following his qualities of work, every man can become perfect. அவனுக்குன்னு என்ன கடமை இருக்கோ அதை நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது அவன் வந்து பர்ஃபெக்ட் ஆகிறான். Now please hear from me how this can be done. இது எப்படி பண்ணணும் அதை நான் சொல்றேன், இது கேளு அப்படிங்கிற. தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுவது என்பதை என்னிடமிருந்து கேட்பாயாக. எக்ஸ்பிளனேஷன் இல்லை, நிறைய ஸ்லோகாஸ் இருக்கு, பட் இது எக்ஸ்பிளனேஷன் ஒன்று. எஸ் ஜெயஸ்ரீ மாதா படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத பிரவர்த்திர்பூதானாம் யேன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தமப்யர்ச்ய சித்திம் விந்ததி மானவஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. By worshipping of the Lord who is the source of all beings, பகவானை வழிபடணும். ஏன்னா அவர் மூலமா தான் எல்லாமே நடைபெறுறது. He is Lord for everything. அவர் தான் சோர்ஸ், அவர்லேருந்து தான் எல்லாமே வந்திருக்கு. ஸோ he is the source of all beings and who is all pervading. அப்புறம் என்னது, எல்லா இடத்துலையும் பரவி இருக்காரு. அது ஒரு கோயில்ல மாத்திரம் தான் இருக்காரு, கோலகோவிலா விருந்தாவனத்துல இருக்காரு, இல்லை நம்ம மனதுக்குள்ள அந்த ஹார்ட்டுக்குள்ள இருக்கு, அந்த மாதிரி கிடையாது. He is that pervaded everywhere. அந்த மாதிரி இருக்கிறார். Who is all pervading. By worshipping of the Lord who is the source of all beings and who is all pervading, man can மனிதர்கள் man can in the performance of his own duty attain perfection. மனிதர்கள் அந்த மாதிரி ஒரு தெய்வத்தை வந்து வணங்கும் போது அவன் என்ன வேலை பண்ணாலும் சரி, அவன் பௌத்திகமா எந்த வேலை பண்ணாலும் மனதளவுல பகவானுக்கு தொண்டு புரிஞ்சு அவன் என்ன பண்ணணும், மனதளவுல பகவானை நினைத்து அவன் வந்து நிறைய தொண்டு புரியணும். அப்படின்னா என்னது, ஜபம், கோயிலுக்கு போறது and whatever he is doing. இல்லையா, நம்ம ஏகாதசி விரதம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ பேசிக்கலி அதெல்லாம் தான். அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அவன் he will attain perfection. அவன் பர்ஃபெக்ஷன் என்ன இருக்கும், நம்ம இந்த விடுதலை, இந்த சிக்கல்ல இருந்து விடுதலை பெற்று நம்ம இங்க மோட்சம் கிடைத்து விடும். யாரிடமிருந்து எல்லா உயிர் வாழ்வுகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். மீன்ஸ் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கடமை, அவரை வழிபடுறதும் நம்மளுடைய ஒரு கடமை. என்ன எல்லாம் இங்க இங்கிலீஷ் போட்டிருக்க, இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் ஹிஸ் ஓன் டியூட்டி, அவனோட கடமை நின்று அவன் வந்து பகவானை தொடர்றது என்னுடைய கடமை. அது இஸ்கான்ல சேர்ந்தே அதனால பண்ணினேன், மாதாஜி சொல்றாங்க பண்ணினேன், லெவல் 2 இருக்கு, அடுத்த வாரம் லெவல் 2 கிடையாது, அப்ப நான் பண்ண மாட்டேன், அந்த மாதிரி கிடையாது. இது எனக்கு பண்ணதான் வேணும். அது அவன் வந்து அந்த மாதிரி உள்ளவன் கண்டிப்பா பர்ஃபெக்ஷன் அடைவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ யுதினஹ பரதர்மாத் ஸ்வனுஷ்டி தாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் ஆப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு, இன்னொருத்தாளோ கடமை நீங்க பண்ணாதீங்க, அது வந்து பாவம் தருன்னு சொல்றாரு. இட் இஸ் பெட்டர் டு என்கேஜ் இன் ஒன்ஸ் ஓன் ஆக்குபேஷன். நம்ம வந்து இப்போ லீலாவதி மாதாஜி ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கலாம். அவங்க டீச்சிங் ஜாப்ல இருக்காங்க, ஆனா போறாது, இந்த ஸ்கூல் இன்னும் என்னவோ சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப பேப்பர் கரெக்ஷன், கண்ணெல்லாம் போயாச்சு,
கண்ணாடி வந்துடுத்து, மாடி மேல ஏறி இறங்கணும், 5 மாடி இருக்கு, 5th floor 5th ஸ்டாண்டர்ட் அங்க இருக்குன்னா அடுத்த பீரியட் வந்து 3rd whatever 8th ஸ்டாண்டர்ட் அது 1st floorல இருக்கு, திரும்பி அங்க. அப்புறம் அடுத்த பீரியட் பார்த்தா திரும்பி 4th floor இறங்கணும். இதேதான். டீச்சிங் ஜாப் இஸ் நாட் சோ ஈஸி. சொல்லி கொடுக்க தொண்டை மாத்திரம் வத்தி போகாது, காலும். ஏன்னா எங்க வீட்டுல டீச்சர்ஸ் இருக்காங்க நிறைய பேர். எங்க அக்காவே டீச்சரா இருந்து ரிட்டையர். இப்போ அவங்க சொல்லுவாங்க எந்த நேரம் வீட்டுல போனாலும் பேப்பர் கரெக்ஷன். அந்த காலத்துல அப்ப இப்ப யாரும் தெரியாது, இப்பெல்லாம் எந்த ஸ்கூல்ல எப்படி பேப்பர் கரெக்ஷன் வெளியில கொடுக்குறாங்களோ எனக்கு தெரியாது. பட் சொல்றேன், எங்க மாமி அவங்களும் அப்படித்தான். பேப்பர் கரெக்ஷன், பேப்பர் எந்த நேரம் போனாலும் அவங்க பேப்பர் கரெக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ கண்ணாடி வந்துடும், கண்ணு போயிடும், தொண்டை போயிடும். கரெக்டா மாதாஜி? லீலாவதி மாதாஜி? மாதாஜி இப்போ அப்படிதான் மாதாஜி. ஒரு நாளைக்கு வந்து 300 நோட்டு 300 பேப்பர் மாதாஜி. பயங்கரம் இல்ல? அந்த கரெக்ஷனே ரொம்ப பெயினிங். ஏன்னா அதுல வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா குழந்தைகள் வந்துடுவா, 1/2 மார்க் போயிடுத்தே 1 மார்க் போயிடுத்தேன்னு வந்துவா. ஆக்சுவலி அவளுக்கு வந்து அது பெரிய காரியம். நமக்கு வந்து அது ஏதோ பண்ணிட்டோம், நம்ம தப்பு கால்குலேஷன் மிஸ்டேக் ஆயிருக்கும், ஏதோ மார்க் சரியா எழுதியிருப்பாங்க, அதுலயே நம்ம வந்து கம்மி பண்ணிருப்போம், என்னோ சம்திங்ல. நம்ம அப்புறம் வேற ஆல்சோ ஹியூமன்ல அந்த மாதிரி. ஆனாலும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்குள்ள வேலையை அவங்க தப்பா பண்ணாலும் பரவாயில்ல சொல்றேன் பகவான். ஏன்னா எதிர் வீட்டை வந்து ஐடில தான், அவன் வந்து நினைச்சா வீட்டுக்கு போறான், ஆஃபீஸ்க்கு எல்லாம் போகல, லேப்டாப் கொடுத்துருக்காங்க, வீட்லயே உட்காந்து ஆஃப்லைனும் இது ஆன்லைனும் பண்றான், நினைச்சா அது மாதிரிலாம் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. நமக்கு இதுதான் விதிக்கப்பட்ட கடமை. இது பௌதிக விஷயமா சொல்றேன், ஏன்னா ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அதுக்கு வேண்டி. அப்ப நம்மளுடைய கடமை என்னது? பகவானை தான் நம்மளுடைய கடமை, அது நம்ம பண்ணணும். இல்ல அவன் பண்ண எதிர் வீட்டுக்காரன் பண்ணலையே, நம்ம வீட்லயே அவங்க பண்ணலையே, நான் தான் பண்ணணுமா, அப்படியெல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. It is better to engage in one's own occupation, even though one may perform it imperfectly, than to accept another's occupation and perform it perfectly. இன்னொருத்தாளோட இதை எடுத்து நம்ம வந்து பர்ஃபெக்டா பண்ண பார்க்கணும். இப்போ யாரோ பாடுறாங்க, எனக்கும் நல்லா இருக்கு கேட்கறதுக்கு, நானும் பாடுவேன் ஆன மட்டும் இல்ல, ஆட்டமா இருக்கட்டும், பாட்டா இருக்கட்டும், இல்ல ஏதோ இதா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், நமக்கு அது இருந்ததுன்னா என்னைக்கோ வந்து நம்ம அதை வந்திருப்போம். அதான் வரலையே, நம்ம அதெல்லாம் படிக்கலையே. சோ நம்ம விட்டுடணும். அப்போ என்னது, தப்பான்னு வந்து நம்ம வேலையை பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா இன்னொருத்தாளோட வேலையை எடுத்து நம்ம பர்ஃபெக்டா பண்ணதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். Prescribed duties according to one's nature are never affected by sinful reaction. நமக்குன்னு ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டி கொடுத்துருக்காங்க, அதை பண்ணும்போது தப்பா பண்ணாலும் பரவாயில்ல, நமக்கு சுபாவத்துக்கு ஏத்தா போல. இப்போ வந்து டீச்சிங் ஜாப் இஸ் நாட் சோ ஈஸி. இப்போ நம்ம ஜென்ரலாவே நீங்க பார்க்கலாம், உங்க டீச்சிங் ஜாப்லயே பார்க்கலாம், ரொம்ப படிச்சிருப்பா, ஆனா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் லெவல்ல போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும். நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் அந்த லெவல்ல எல்லாம் நிறைய ஸ்கிரிப்சர், இப்போ நம்ம 18 days கோர்ஸ்லயே பார்க்கலாம், ரொம்ப படிச்ச மொய்தாவிஸ் எல்லாம் இருந்து நான் அதே ஹை இதுல ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் பிடிச்சுன்னு 18 days கோர்ஸ் வரவங்க எல்லாம் கேஜி கிளாஸ் ஸ்டூடெண்ட் மாதிரி அவங்க இப்படிதான் பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன புரியாது. அவங்க லெவல்ல போயிட்டு அவங்களுக்கு புரியற போல சொல்லி கொடுக்குற அந்த ஆச்சாரியர்கள் தான் நல்ல ஃபேமஸா இருப்பாங்க. அவங்கதான் ஆக்சுவலி ஆச்சாரியர்கள். ரொம்ப எனக்கு நல்ல சர்டிபிகேட் இருக்கு, அவங்களாம் ஆச்சாரியர்கள்னு சொல்ல முடியாது. ஸோ என்னதுன்னா, நம்ம வந்து ஒரு சொல்லி கொடுக்கணும், அது ஒரு டேலண்ட். அதே போல டாக்டர்ஸ் தான் நோபல் ப்ரொஃபஷன். ஏன் சொல்றாங்கன்னா, அவ்வளவு வந்து உயிரை கொடுத்து வந்து வேலை பண்றாங்க. அதனாலதான் வந்து டீச்சிங் அண்ட் இது நர்சிங், டாக்டர் இவெல்லாம் உயிரை வந்து காப்பாத்துறாங்க இல்லையா. அது பார்த்தா அவங்க ரொம்ப நோபல் ப்ரொஃபஷன். அப்ப அது நம்ம வந்து அதுல ஒன்றும் பயன் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெயினியஸ் ஜாப் இருந்தாலும் அது வந்து பண்ணலாம், தப்பா பண்ணாலும் பரவாயில்ல. ஆனா அது ரொம்ப ஈஸி கோயிங்கும் ஒருத்தன் பண்றான், அந்த ஜாப் நம்ம எடுத்துக்கணும், அது பண்ண வேண்டாம். அது இன்னொருத்தவங்க அதுல சின்ஃபுல் ரியாக்ஷன் வரும். நம்ம வேலையில வந்து தப்பா பண்ணாலும் அதுல வந்து சின்ஃபுல் ரியாக்ஷன் வராது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ்ல எனக்கு பகவத்கீதா ஐயோ சோகம் வர அப்படின்னு மாட்டேங்கிறது, வாயில தப்பா தான் வருதுன்னா நோ ப்ராப்ளம் சொல்ற, படிச்சுட்டே இருங்க, வரும், ஒரு நாளைக்கு வரும். இல்ல வேற இது விஷ்ணு சாஸ்திரம் ஈஸி சொல்றாங்க, பகவத்கீதா ஆடு, நான் விஷ்ணு சாஸ்திரம் கிளாஸ் போறேன், இந்த மாதிரிலாம் சில பேர் பண்ணுவான். இல்ல வேற ஏதோ ஒரு இது ஸ்கிரிப்சர் படிக்கிறேன், அந்த மாதிரிலாம் பண்ண. எல்லா ஸ்கிரிப்சரும் ஒண்ணுதான். பேசிக்கலி பகவத்கீதா இஸ் கன்சைஸ் ஆஃப் ஆல் த வேதாந்தம் எல்லாம் வந்து உபனிஷத் எல்லாம் சேர்த்து ஒரு இதாதான் குட்டியா தான் போட்டிருக்காங்க. அப்ப இது பகவத்கீதா படிச்சாலே போறோம். இதையும் தவிர நீங்க அது படிக்கிறீங்கன்னா நோ ப்ராப்ளம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பது சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்ப நம்ம தப்பா பண்ணாலும் பகவான் எல்லாம் நீங்க மனசார அதை படிக்கிறோம். அப்ப அதுல வந்து தப்பு வருதே, நான் எப்படி படிக்கலாம், நான் இப்படி இந்த மாதிரி தப்பு படிச்சேன்னா என்ன, நம்ம முயற்சி எடுக்கணும். ஏன்னா சான்ஸ்கிரிட் வி டோன்ட் நோ த மீனிங், அதுல அந்த போர்ட்ல இருந்து தப்பாயிடும், இது மாதிரிலாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் முயற்சி எடுக்கிறோம், பகவானுக்கு தெரியும் நம்ம என்ன ஒரு மனசுல நினைச்சுன்னு படிக்கிறோம்னு. பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு இதெல்லாம் பண்றோம், ஜப்பா பண்றோம், எல்லாமே நம்ம முயற்சி எடுக்கிறோம். அதுல வந்து தப்பு வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற, ஆனா வேணும்னே அதனால தப்பு வந்தா பரவாயில்லன்னு சொல்றேன், அப்ப நான் தப்பு பண்ணிட்டே இருக்கேன், அந்த மாதிரி இல்லை. முயற்சி எடுத்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண பார்க்கணும்.
அண்ட் அது பண்ணும்போது என்னது பாவ விளைவுகள் வராது அப்படின்னு போட்டிருக்காரு. இப்போ இங்க வந்து இதை ரொம்ப பிடிக்கும் எனக்கு, குழந்தைகளோட இதுல தான் போட்டேன் நான் ஆக்சுவலி. இப்போ வந்து ஒரு காம்படிஷன் வைக்கிறான், காம்படிஷன் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், குழந்தைகளுக்கு இதெல்லாம் பிடிக்கும் இல்லையா, எல்லா காம்படிஷன் டிராயிங்கா எல்லாரும் போவா, டிராயிங் வரதோ வரலையோ, சிங்கிங் காம்படிஷன் எல்லாரும் போவா. ஸோ ஒரு என்னது, ஒரு காக்கா, ஒரு குரங்கு, ஒரு பெங்குவின், யானை, ஒரு ஃபிஷ், அப்புறம் டால்ஃபினா, டால்ஃபின் இது வேல் தான், அவரு ஒரு நாய் வச்சுக்கலாம். அப்புறம் என்ன காம்படிஷன்னாக்கா, ஃபர்ஸ்ட் டு கிளைம் த ட்ரீ வின்ஸ். யாரு மரத்தில் முதல்ல ஏறுறாளோ அவ வந்து வின். யானையால ஏற முடியுமா? முடியாது. முதல்ல ஃபிஷ்ஷால வெளியில இறங்கினாலே போயிடும், அது உயிரே போயிடும். அப்புறம் இது குரங்கு ஏறாது. முதல்ல யாரும் ஏற முடியும்? காக்கா தான் போக முடியும். அது சின்னதா இருந்தாலும் அது ஈஸியா போயிடும், பறந்து உண்மையில போயிடும். இந்த மாதிரி காம்படிஷன்ல எல்லாம் நம்ம வந்து பங்கு, காம்படிஷன்னா என்னது, நம்ம அதுல எல்லாம் பங்கு எடுக்கணும். அது நமக்கு சரியாகாது, செட் ஆகாது. அது ஏதோ ஒரு டான்ஸ் காம்படிஷன், நான் இன்னும் தாத்தையே இன்னும் படிக்கல, ஆனா இது நல்லா இருக்கு, அது பெரிய ப்ரைஸ் கொடுக்குறாங்க, நான் போயிட்டு ஆடுறேன்னா அதெல்லாம் முடியாது. இல்லை டிராயிங் எனக்கு வந்து எப்படி போட்டாலும் எப்படியோ போறது, கோணலா போறது. அப்ப நமக்குன்னு என்ன கொடுத்துருக்கோ அந்த வேலையை நம்ம பண்ணா போறோம். அது தப்பா பண்ணாலும் அதுல நம்ம நிபுணனாக ட்ரை பண்ணலாம், அதுல பாவ விளைவுகள் வராது. உணர்த்தாளுடைய இதுல நம்ம போகக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. இத்தனை நேரம் எடுத்தது. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்பவே மக்கர் பண்றோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யார் படிச்சீங்க? பாமினி மாதாஜி படிச்சாங்க. ஓகே, திரும்பி சுதந்திரா தேவி மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. ஒரு நிமிஷம். சஹஜம் கர்ம கௌந்தேய சதோஷம் அபிநத்யஜேத் சர்வாரம்பா ஹி தோஷேன தூமேனாக்னிர் இவாவ்ருதாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவ்ரி எண்டவர் இஸ் கவர்ட் பை சம் ஃபால்ட். எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் ஏதோ தப்பு வரதான் செய்யும். இப்போ ஃபால்ட் இருக்கும். ஜஸ்ட் அஸ் ஃபயர் இஸ் கவர்ட் பை ஸ்மோக். ஒரு ஃபயர் இருக்கு, ஒன்னும் ஃபயர் மாத்திரம் தெரியுமா? இல்ல, ஒன்னும் ஸ்மோக் வந்து கவர் பண்ணும் அத. அந்த மாதிரி therefore one should not give up the work born of his nature. எனக்கு சுபாவத்துக்கு தகுந்தாப்போல ஏதோ ஒரு நேச்சர் தகுந்தாப்போல ஏதோ இது வந்து வேலை இருக்கு, அதுல வந்து ஆனா பெர்ஃபெக்ஷன் வர மாட்டேங்கிறது. பரவாயில்லைங்கிறார். ஓ சன் ஆஃப் குந்தி, ஈவன் இஃப் சச் ஒர்க் இஸ் ஃபுல் ஆஃப் ஃபால்ட். சமைக்கிறேன், எங்க அம்மா நல்லா சமைப்பாங்க, நானும் பண்றேன், நான் எது போட்டாலும் அது டேஸ்டே வரதில்லை, இருந்தாலும் நான் வந்து பண்ணிட்டே இருக்கேன். இல்லை, நமக்கு எது வருதோ அதை நம்ம ட்ரை பண்ணும். அது இல்லை, நமக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமை என்ன இருக்கோ அது பண்ணும். அது தப்பா வந்தாலும் சரி, வரலையா பண்ணிக்கலாம், பகவானுக்கு ஆஃபர் தானே பண்றோம். அந்த மாதிரி பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது பகவான் அதெல்லாம் கோச்சிக்க மாட்டார். அதுதான் எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். சமையல் எஸ், எல்லாராலையும் முடியாது. சில பேர் பார்த்தாலும் நல்ல கண்ணளவுல எல்லாம் போட்டேன்பா, சில பேர் அளந்து போடுவா எல்லாம். அது வந்து 50 ml கரெக்டா 50 ml 50 mg போடுவா, அப்பவும் சரியா வராது. அதெல்லாம் ஒரு கலை, நம்மளே சொல்றோம், அதெல்லாம் ஒரு கலை, எல்லாமே இதெல்லாம் கலை தான். இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச, நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம அது வந்து ரொம்ப நிபுணத்துவம் இல்லைனாலும் அதை பண்ணும்போது இட் இஸ் ஃபுல் ஆஃப் ஃபால்ட்டா இருந்தாலும் நமக்கு அது கடமைன்னா அது பண்ணணும், அது தப்பு வராது அப்படின்னு. ஸோ நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதை போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தின் மகனை முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. பிராமணன் வருது, ஒரு ஸ்கிரிப்சர் படிக்கிறது சரியா வரலன்னா திரும்பி படிச்சு வர வச்சுக்கலாம். ஏன்னா வந்து அவனுக்கு அதுதான் சரியா வருது. ஆனா தப்பா வந்தாலும் முயற்சி பண்ண சரியாயிடும். ஸோ நம்ம இதுல என்ன தெரியறதுன்னா, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை நம்ம வந்து பண்ணணும், வேறொருத்தரை வந்து காப்பி பண்ண வேண்டாம். இப்ப என்ன பார்க்க போறோம்னா 49-55 கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், ரகசியமான அறிவு. ஃப்ரம் ரியாக்ஷன் ஃப்ரீ from reaction free work through jnana yoga to Brahman platform and pure devotional service. ரியாக்ஷன் ஃப்ரீ ஒர்க் அப்படின்னா எதிர்மறை இல்லாம ரியாக்ஷன் இல்லாத வேலை, இதான் நிஷ்காம கர்மா. எப்படி பண்ணணும்? ஞான யோகத்தால நம்ம வந்து கர்மா பண்றோம், ஆனா எப்படி அது நாலேஜ் புரிஞ்சுட்டு பண்றோம். அவன் சொன்னா அதனால பண்றேன், இதனால என்ன பயன் அது தெரியாது, அவன் சொன்னா அதனால நான் பண்றேன், அப்படி எல்லாம் இல்லாம நாலேஜையும் வளர்த்துட்டு பக்தியோட அந்த வேலை பண்ணும். அந்த மாதிரி பண்ணும்போது அப்ப அது எங்க கொண்டு போய் செலுத்தும்? பிரம்மன் பிளாட்ஃபார்முக்காவது போகும். ஏரியா டைரக்டா பகவான் இடத்துக்கு போகலன்னா பிரம்மன், அதுல இருந்து பரமாத்மா, அதுல இருந்து பகவான் இடத்துக்கு போனோம். ஆனா அட்லீஸ்ட் பிரம்மன் பிளாட்ஃபார்முக்கு உயர்த்தி விடுமே அந்த மாதிரி. அதுல இருந்து என்னது பியூர் டிவோஷனல் சர்வீஸ், அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஒன் பிராக்டிசிங் நிஷ்காம கர்ம யோகா டிட்டாச்ட் ஒர்க் attains goodness and the knowledge that he is not his body.
என்ன புரிஞ்சுக்கிறான், டிட்டாச் ஒர்க். என்ன வேலை பண்ணாலும் நான் பண்ணல, இந்த ஆத்மா தான், ஆத்மா இருக்கு இந்த உடல்ல, அதுதான் பண்ண வைக்கிறது. அப்புறம் என்னது பௌதிக விஷயத்துல எல்லாம் இது இல்ல, நாட்டம் இல்லாம ஆன்மீகத்துல நுழையும்போது என்னதான் குட்னஸ், சத்த குணத்தில் இருக்கான். அண்ட் த நாலேஜ் தட் ஹி இஸ் நாட் இஸ் பாடி. என்ன நாலேஜ் இருக்கு, நான் பண்ணல, ஐ எம் ஜஸ்ட் உடல், இந்த நான் வந்து ஆக்சுவலி நான் யாரு, ஆத்மா தான், இந்த உடலை ஏத்துன்னு இருக்கேன். அந்த மாதிரி நாலேஜ் இருக்கும்போது நிஷ்காம கர்ம யோகா அவன் பண்றான். அப்புறம் என்னது he finally attains the Brahman platform. அந்த மாதிரி பண்ணும்போது என்னது மெதுமெதுவா படிப்படியா உயர்ந்து அவன் பிரம்மன் பிளாட்ஃபார்ம் போய்விடுவான். By serving Krishna on this platform, the devotion, one reaches the kingdom of God. பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல இருந்து அடுத்தது என்னது பரமாத்மா, பரமாத்மா வந்து கடவுளையும் அடையலாம். அவன் வந்து கிங்டம் ஆஃப் காட்க்கு கோலோக பிருந்தாவன் போய்விடுவான். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. ரொம்பவே சுலபமா இருக்கு. எஸ், யார் படிச்சா இப்போ? ஹரே கிருஷ்ணா. இப்ப யார் படிச்சாங்க? எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் விட்டு விட்டு போறாங்க. நான் படிச்ச மாதாஜி. யார் படிச்சா? ஸ்ரீதேவி மாதாஜி படிச்சு, ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. அசக்த புத்தி சபுத்திர ஜிதாம்த்வம் விக்த ஸ்ப்ருஹ நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி நிக்ஷதி கச்சதி. சந்நியாசேனாதி கச்சதி. எஸ், one who is சேனாதி பட்டமது. One who is self-controlled and unattached and who disregards all material enjoyment. யாரு நல்ல கண்ட்ரோல்டா இருக்கான், எல்லா புலன்களை எல்லாம் நல்லா கட்டுப்படுத்தி, unattached, இதுலயும் பந்தப்பட்டுக்காம, and who disregards all material enjoyment. மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் என்னது, ஆஹா காதால கேட்கறது நல்ல ஆனந்தம், கண்ணால பார்க்க ஆனந்தம், சுவைத்தால் ஆனந்தம், இதெல்லாம் விட்டு விடுறானோ, மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் எல்லாம் விட்டு விடுறானோ, அந்த மாதிரி உள்ளவன் can obtain by practice of renunciation the highest perfect stage of freedom from reaction. அவன் வந்து இந்த மாதிரி விடுதலை பெற்று என்ன பகவான் இடத்துல அவன் வந்து ஈஸியா போய்விடலாம். சுய கட்டுப்பாட்டுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். அந்த மாதிரி உள்ளவன் தான் வந்து you will get freedom from this reaction. கிடைக்கிறது நம்ம உலகத்துல எல்லாம் எந்த செயல் பண்ணாலும் ரியாக்ஷன் கிடைக்கிறது நமக்கு. இப்ப நம்ம கிளாஸ் அட்டன் பண்றோமோ இதுக்கு ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும். நல்லது தானே பண்றோம்னா இந்த நல்லதுலயும் நம்ம வந்து ஒரு ஆனந்தத்தை அடையிறோமே, அந்த ஆனந்தத்தை அடைந்தியா இந்த போ இன்னும் ஒரு பிறவி எடு, இதை அனுபவிக்கணும் நம்ம. அது நல்லது இல்லையா அப்படி விட நல்லதுதான், இதை விட உயர் நிலை கிடைக்கும் நமக்கு. பட் மோட்சம் கிடைக்கணும்னா இது மூன்றும் வேண்டாம் அப்படிங்கிற. ஓகே, இப்ப என்னது 49 என்ன கொடுத்துருக்கு? ஹூ கேன் எங்கேஜ் இன் ஞான யோகா. ஞானத்தை யாரால் வந்து படிக்க முடியும்? One who is self-controlled and completely unattached. யாரு வந்து இந்த ஞானத்தை வளர்த்துக்க முடியும்? மனசுல ஏதாவது ஒரு கல்மிஷம் இருந்தாலும் இந்த ஞானம்லாம் வராது, மனசுல மைண்ட்ல போகவே செய்யாது. பக்தியோட கர்மாவும் பண்றான், ஆனா நாலேஜையும் வளர்த்துறவங்க என்ன ஆகும்? he is self-controlled and completely unattached. அவன் வந்து டோட்டலி வந்து இதா இருக்கான், என்னது பௌதிக விஷயத்துல இருந்து தூரம் இருக்கான். அண்ட் கண்ட்ரோல்டு, எல்லா சென்சஸ் புலன் எல்லாம் அடக்கின்னு இருக்கான். கேன் என்கேஜ் இன், அந்த மாதிரி உள்ளவன் தான் ஞானத்தை வளர்த்துக்க முடியும். பிராக்டிசிங் ரெனன்சியேஷன். ரிசல்ட் என்னாகும்? அது அந்த மாதிரி பண்ண என்னாகும்? ஒன் கேன் அட்டைன் ஹையஸ்ட் பர்ஃபெக்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன். அவனுக்கு வந்து இந்த என்ன செயல் பண்ணாலும் ரியாக்ஷன் வராது. ரியாக்ஷன் வராம அப்படின்னா என்ன அர்த்தம்? அகர்ம லெவல்ல அவன் வந்து வேலை பண்றான். அகர்மனா என்ன அர்த்தம்? நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் இடத்தில் போய்விடலாம். எஸ், இப்ப படிங்க மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி படி. சித்திம் பிராப்தோ யதா பிரம்ம ததாப்னோதி நிபோத மே சமாசேனைவ கௌந்தேய நிஷ்டா ஞானஸ்ய யா பரா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப மணி எவ்வளவு வச்சாங்க முடியுமா? 7:45? இல்ல 8:15? இல்ல மாதாஜி, 8:14. 2:44 எங்க நிறுத்தணும்னு பாக்குறேன் நான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, நல்லா படிச்சேன். ஓ son of Kunti, learn from me how one who has achieved this perfection can attain to the
சுப்ரீம் ப்ரொஃபஷனல் ஸ்டேஜ், தட் இஸ் பிரம்மன். யார் இந்த மாதிரி நல்ல குணங்களை எல்லாம் வைத்து புலன்களை எல்லாம் அடக்கி அவன் ஃபுல்லா என்கேஜ்டு இன் டிவோஷனல் சர்வீஸ் இருக்கானோ அவன் வந்து பிரம்மன் ஸ்டேஜுக்கு எப்படி போய்விட்டான் என்பதை இனிமே எங்கிட்ட கேளுவ அப்படிங்கிற the stage of எது பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ங்கிறது என்னது? ஸ்டேஜ் ஆஃப் ஹையஸ்ட் நாலேஜ். பை ஆக்டிங் இன் திஸ் வே ஐ ஷால் நோ சம்மரைஸ். இதெல்லாம் நான் வந்து சம்மரியா டோட்டலா ஒரு இது கொடுக்குறேன். சம்மரி கிடைச்சிருவா இதை சுருக்கமாக குந்தின் மகனை, இந்த பக்குவத்தை அடைந்தவன் பிரம்மன் எனப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை திவ்யமான பக்குவ நிலையினை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் தற்போது சுருக்கமாக கூறுகிறேன். இதை வந்து உனக்கு சுருக்கமா இப்ப சொல்றேன். அவன் எப்படி அந்த பிரம்மன் பிளாட்ஃபார்முக்கு போய்விடுறான் அப்படின்னு இதனை என்னிடம் வந்து கேட்பாயாக. கிருஷ்ணா. எஸ், இதுல என்ன சொல்லியிருக்கு? பிரம்மன் பிளாட்ஃபார்ம் யார் போக முடியும்? சுப்ரீம். அது என்ன ஸ்டேஜ்? சுப்ரீம் பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ். That is also stage of highest perfection, highest knowledge. நம்ம இருக்கிற இதுல இருந்து நம்ம அட்லீஸ்ட் பிரம்மன் பிளாட்ஃபார்முக்காவது போக பார்க்கணும். அது எப்படி போக முடியும்? நாலேஜால தான் போக முடியும். ஒன்லி நம்ம பரட்டு நாலேஜா இல்ல, நாலேஜ் பிளஸ் பக்தி கர்மாவும் சேர்ந்து. ஆனா நாலேஜ் வேணும். நாலேஜ் இல்லாம நம்ம போக முடியாது. ஸோ இந்த ஸ்கிரிப்சர் இது என்னது philosophy எல்லாம் படிக்கிறது வேஸ்ட் கிடையாது. we should know. So Lord Krishna is now going to summarize how one can achieve supreme perfectional stage, that is Brahman. Brahman எப்படி நம்ம போகலாம்னு 51 இருந்து 53 வரைக்கும் விளக்க போறோம். எஸ், யார் படிக்கணும்? இப்போ யார் படிச்சாங்க? ஸ்ரீதேவி மாதா படிச்சாச்சுல. சிந்துஜா மாதா படிங்க ஒண்ணு. हरे कृष्णा। उदत्या विशुद्ध्या युक्तो दारुद्यात्मानं निजं यश सप्तादीन विषयांस त्यक्त्वा रागद्वेषौ व्युदश विविक्त सेवी लक्ष्वासी जदवा कायमान. சிந்துஜா மாதா, பாமினி மாதா படிங்க. பாமினி மாதா படிங்க. हरे कृष्णा. बामनी माताजी केला. हरे कृष्णा माताजी. विविक्त सेवी लक्ष्वासी यदव काय मानसः यान योग परो नित्यम वैराग्यम समुपास्मितः. हरे कृष्णा. நல்லா படிச்சேன் மாதாஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸ். நிறுத்தி படிக்கணும், அப்ப நல்லா வரும். அவசர அவசரமா படிச்சோம்னா அதுதான் ஸ்பீடு தான் இருக்குமே தவிர வேர்ட்ஸ் வராது. இந்த புத்தகம் நான் படிக்கிறேன். அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் பரிகிரகம் விமுச்ச நிர்மம சாந்தோ பிரம்ம பூயாய கல்பதே. மூணு சேர்ந்து கொடுத்துருக்கு. அது என்னது பார்க்கலாம். பீயிங் பியூரிஃபைட் பை ஹிஸ் இன்டெலிஜென்ஸ். அவன் எப்படி பியூரிஃபை ஆறான்? கர்மா மாத்திரம் இல்ல, இது மாத்திரம் இல்ல, என்னது ஞான இது பக்தி மாத்திரம் இல்ல, அவன் வந்து நாலேஜையும் வைத்து அவன் வந்து பியூரிஃபை ஆறான். நாலேஜ் எல்லாம் இட் என்ஹான்ஸ். Purified by his intelligence, controlling the mind with determination, giving up the object of sense gratification. புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி giving up object, அது எதெல்லாம் நம்மளை வந்து புலன்களை திருப்திப்படுத்துறதோ அதுல இருந்து விலகி இருக்கான். அதுல இருந்து அப்புறம் மைண்ட் நல்ல டிட்டர்மின், எனக்கு பகவானை அடையணும் அந்த மாதிரி அவன் டிட்டர்மின்டா இருக்கான். being freed from attachment and hatred. அவனை பிடிக்கும் அவனை பிடிக்காது, இவனை பிடிக்கும் இவனை பிடிக்காது, இந்த பதார்த்தம் எனக்கு சாப்பிட பிடிக்காது, இது ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி வேற்றுமை இல்லாம எல்லாமே சமத்துவத்தை, எதுவும் சம்மதம். அந்த மாதிரி எது வந்து ஒன்னுத்தையும் வந்து ஏற்றடும் கிடையாது, ரொம்ப அட்டாச்மெண்ட் கிடையாது, அந்த மாதிரி இருக்கணும். ஒன் ஹூ லிவ்ஸ் இன் a secluded place. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. தனியா வாழ்ந்தாலும் அவன் வந்து திருப்தியா வாழறான். இதுக்கெல்லாம் பந்தம் வேணும், பாசம் வேணும், எல்லாரும் இருக்கணும், அப்பதான் ஐ பி ஹாப்பி. அந்த மாதிரிலாம் கிடையாது. அவன் வந்து ஏன்னா அவன் he is just related with God. பக்கத்துல இருந்தீங்களா ஓகே, நோ ப்ராப்ளம், இல்லையா தென் அப்போ எனக்கு வந்து கவலை இல்லை. அவன் மாதிரி இஸ் ரெடி டு ஸ்டே அலோன், செக்லூடட் பிளேஸ். ஹூ இட்ஸ் லிட்டில் அப்படின்னா இன்னொருத்தன் புலனை வந்து கட்டுப்படுத்திடலாம். கொஞ்சமா தான் கிடைச்சதா, சரி ஆப்பிள் இன்னைக்கு வந்து ஆப்பிள் தான், ஓகே ஆப்பிள் வாட் எவர். ஆப்பிள்னா ரொம்ப காஸ்ட்லி, அதுக்கு இல்லை. இப்போ வந்து துறவு மேற்கொண்டவன் யாராவது ஏதோ கொடுப்பா, பாவம் சன்னியாசியா இருக்கானே ஏதோ கொடுப்பா, எது கொடுத்ததோ அதை சாப்பிடுவோம். இன்னும் பசிக்கிறதே அதெல்லாம் அவனுக்கு தாட்டே வராது. ஏன்னா அவன் வந்து மனசுல என்னது பகவானை திருப்திப்படுத்துறதுதான் வந்து ஜப்பா, அவனோட தப்பஸ் அதுலதான் இருக்கும். ஸோ ஹி ஈட்ஸ் லிட்டில். ஹூ கண்ட்ரோல்ஸ் இஸ் பாடி, ஃபுல் பாடி மைண்ட், பவர் ஆஃப் ஸ்பீச், பேச்சு திறனா இருக்கட்டும், மைண்டா இருக்கட்டும், பாடியா எல்லாம் வந்து கண்ட்ரோல் இருக்கு.
இஸ் ஆல்வேஸ் இன் டிரான்ஸ். டிரான்ஸ்னா பகவான் நினைத்து அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கான், ஒரு மயக்க நிலையில் பகவான் நினைத்து இருக்கான். கண்ணு முன்னாடி எது போனாலும் தெரியாது, காதுல இடி விழுந்தா கூட காது கேட்காது, எது நடந்தாலும் அவனுக்கு தெரியாது. அந்த மாதிரி டிரான்ஸ்ல இருக்கான். டிரான்ஸ்னா ஒரு ஆழ்நிலை இதுல இருக்கான். And who is detached? Detached from what? Material things. And free from false ego. நான் இல்லாம பகவானுடைய அம்சம் தான் நான் அப்படின்னு நினைச்சு, நான் ஆத்மா, இது உடல் அல்ல. அந்த மாதிரி ஃபால்ஸ் ஈகோ இல்லாம, ஃபால்ஸ் ஸ்ட்ரென்த், என்னால் முடியும் அந்த மாதிரி இல்லாம, ஃபால்ஸ் ப்ரைட், லஸ்ட், ஆங்கர் அண்ட் அக்செப்டன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் திங்ஸ். ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் ஆங்கர் அண்ட் அக்செப்டன்ஸ். இந்த மாதிரி கோபம், லஸ்ட், என்னது டிசைர், இந்த மாதிரி ரொம்ப அத்தீத ஆசை, இதெல்லாம் ஒண்ணும் இல்லாம ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் ப்ரொப்ரேட்டர்ஷிப். என்னுடையது. நம்ம வீட்டுல இருந்தாலும் அதான் ஆரம்பிச்சிடும். இது என்னுடைய வீடு, என்னுடைய படுக்கை, என்னுடைய மெத்தை, என்னுடைய பொருள், என்னுடைய துணி, இப்படின்னு ஆரம்பிச்சிடும். அதனாலதான் துறவு மேற்கொண்டு அவன் என்ன பண்றாங்கன்னா, இன்னும் என்னுடையது இல்லை, எல்லாமே பகவானுடையதுதான். அந்த மாதிரி இருக்காங்களோ, வீட்டிலே இருந்து இது பழகலாம். அண்ட் பீஸ்ஃபுல். அப்படி இருந்து ரொம்ப மனசுல வந்து இது கிடையாது, ஓ அப்படி இருக்கணுமேனு கண்ட்ரோல் இல்லை. He is always peaceful from within also. Such a person is certainly elevated to the position of self-realization. அந்த மாதிரி உள்ளவன் தான் செல்ஃப் ரியலைசேஷன். அவன் ஒரு ஆத்மாங்கிற அந்த ஒரு இதுல ஆழ்நிலையில வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம் போறதுக்கு அவனுக்கு வந்து வழிவகுக்கும். Such a person is certainly elevated to the position of self-realization. தனது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலனுணர்ச்சி பொருள்களை துறந்து விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட்டு தனியிடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு உடல், மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதலின்றி அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம் மற்றும் ஜடப்பொருள்களை ஏற்பதிலிருந்து விடுபட்டு உரிமை உணர்வின்றி அது அமைதியாக இருக்கும் மனிதன் தன் உணர்வு நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தப்படுகிறான். இந்த குவாலிட்டியெல்லாம் நமக்கு இருந்தாதான் நம்ம வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம் போக முடியும். பகவான் தான் யாரெல்லாம் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுல இதெல்லாம் இருக்கு. இந்த குவாலிட்டிஸா இருந்தாதான் அவன் வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல உயர்த்தப்படுவான். கிருஷ்ணா. ஓகே, இதெல்லாம் போட்டிருக்கீங்க. என்ன கொடுத்துருக்கு? ஹவு டு அச்சீவ் சுப்ரீம் பர்ஃபெக்ஷன். அந்த பிரம்மன் பிளாட்ஃபார்ம் போறதுக்குள்ள அந்த சுப்ரீம் பர்ஃபெக்ஷன் எப்படி அடைய முடியும்? the platform or peacefulness, purified by intelligence. நல்ல ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு இன்டெலிஜென்ஸ் வளர்த்துக்கிறான். லிவிங் அப் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், புலன்களை திருப்திப்படுத்துறதுல வந்து ஈடுபட மாட்டேங்கிறான், அதெல்லாம் கிவ் அப் பண்ணிடுறான். ஃப்ரீடம் ஃப்ரம் அட்டாச்மெண்ட் ஆர் ஹேட்ரட். இது பிடிக்கும் இது பிடிக்காது, பிடிக்கும் பிடிக்காது அதுல இருந்து என்னது வெறுப்பு அதுல இருந்து வெளிப்படுறான். லிவிங் இன் செக்லூடட் பிளேஸ், தனியா வாழ விருப்பப்படுறான். வீட்டிலே இருந்தாலும் சில பேர் அப்படி இருப்பாங்க இல்லையா, தனியா. இஸ் நாட் பாதர்ட், என்னோட கடமையை நான் பண்ணியாச்சு, தென் ஐ மீன் மை ஓன் இதுல இருக்கேன், மை டைம் அப்படிம்பாங்க அந்த மாதிரி. ஈட்ஸ் லிட்டில், எது இருக்கோ அது கொஞ்சமா சாப்பிட்டு கண்ட்ரோல்ஸ் இஸ் பாடி, மைண்ட், பவர் ஆஃப் ஸ்பீச். ஃப்ரீடம் ஃப்ரம் ஆல் பேட் குவாலிட்டிஸ் born ஆஃப் மெட்டீரியல் கன்செப்ஷன். மெட்டீரியல் நேச்சர் இருக்குமே, நமக்குள்ள இருக்கிற சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துல என்னெல்லாமோ இருக்குமே, அந்த வைசஸ், இதை வந்து கெட்ட பழக்கத்தெல்லாம் வந்து அதுல இருந்து விடுபடுறான். அந்த மாதிரி பேட் குவாலிட்டிஸ் விடுபட்டவன் ஆல்வேஸ் இன் டிரான்ஸ் அண்ட் டிட்டாச்ட். டிரான்ஸ்னா என்னது? பகவானே நினைத்து குறித்து அவன் வந்து அப்படியே ஒரு இது இருக்கான். பிரம்மபூத்த பிளாட்ஃபார்ம். பிரம்மபூத்தனா என்னது? பிரம்மனை அடையும் அந்த மாதிரி அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கான். டிரான்ஸ்ல இருக்கான். டிட்டாச் ஃப்ரம் மெட்டீரியல் வேர்ல்ட். தஸ் ஒன் அச்சீவ் சுப்ரீம் பீஸ். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து அவனுக்கு நிம்மதி கிடைக்கும், சுப்ரீம் பீஸ். ஃபால்ஸ் ஈகோ, ஃபால்ஸ் ஸ்ட்ரென்த், ஃபால்ஸ் ப்ரைட், லஸ்ட், ஆங்கர், அக்செப்டன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் திங்ஸ் ஆஃப் ஃபால்ஸ். ஓகே, அனாலஜி ஃபார் பீஸ். இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? A person who is not disturbed by the incessant flow of desire. நம்ம டிசைர் வந்துட்டே இருக்கும், கண்ணால பார்க்க ஆசை, காதால கேட்க ஆசை, இட் கீப்ஸ் ஃப்ளோயிங். ஆனா அதுல இருந்து நம்ம யார் விடுபட்டு இருக்கானோ, இல்ல யாரு அதனால டிஸ்டர்ப் ஆகுது இல்லையோ, மைண்ட்ல வந்து ஃபோமா இருக்கானோ, that entered like river into the ocean. இதுல ட்ரிபியூட்டரிஸ்ல இருந்து எல்லா ரிவர்லாம் கடைசியில எங்க போய் இணையிறது? எல்லாம் அந்த ஓஷன், கடல்ல தான் வந்து சேர்றது. நதி எல்லாம் கடல்ல வந்து சேர்றா போல இது எல்லாமே வந்து எங்க ஒன்றி எங்க பகவான் இடத்துக்கு. அந்த மாதிரி அவங்க எப்படி இருக்கானோ அந்த மாதிரி இருக்கிறவன், which is ever being filled but is always still. அந்த மாதிரி இருக்கிறவன் தான் வந்து அவனுக்கு வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல இடம் கிடைக்கும். அப்படிதான் அவன் வந்து உயர்த்தப்படுவான். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ண செக்ஷன் வரது வரைக்கும் படிக்கலாம். பார்த்தா எனக்கு லேப்டாப் இஸ் கிவிங் மீ ப்ராப்ளம். இப்போ என்ன போக மாட்டேன்.
எஸ், யார் படிச்ச இதுன்னு திரும்பி சுதந்திரா தேவி மாதாஜி தான் இந்த ஒரு லாஸ்ட் இருக்கா மாதாஜி இல்ல மாதாஜி இருக்கேளா கேட்கறதே டைம் போகுது. சுதந்திரா தேவி மாதாஜியா? ஓகே, சிந்துஜா மாதாஜி படிங்க. हरे कृष्ण. ब्रह्मभूत प्रसन्नात्मा न सशोधि न कांक्षति सामक सर्वेश भूतेषु मत्भक्तिं लभते बराम. हरे कृष्ण. हरे कृष्ण. One who is thus transcendent, அந்த மாதிரி இருக்கிறவன் transcendentally situated, at once realizes, immediately அவன் எங்க போயிடுவான், at once realizes the supreme Brahman platform அவன் வந்து உயர்த்தப்படுகிறான். He never laments nor desire, அவன் வந்து இன்னத்துக்கும் ஆசைப்படுறதும் கிடையாது, கிடைக்கலையும் சொல்லிட்டு வருத்தப்படுறதும் கிடையாது. டு ஹேவ் எனிதிங், எது கிடைச்சாலும் நிம்மதிதான், இது வேணுமே சொல்லிட்டு எங்கிறதும் கிடையாது, ஆசையும் கிடையாது. அதனால கிடைக்கலைன்னா அதனால வருத்தப்படுறதும் கிடையாது. He is equally disposed to every living entity, யாரை கண்டாலும் சமத்துவத்தா இருக்கான். என்னுடைய பசங்கன்னா ரொம்ப ஆசை காட்டுறது, வேற யாராவது தூணும் அப்படிங்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாம யாரை பார்த்தாலும் அவன் வந்து எந்த லிவிங் பீயிங் பார்த்தாலும் ஈக்குவலா இருக்கும். அது புழுவா இருக்கட்டும், பூச்சியா இருக்கட்டும், பெரிய ஆணையா இருக்கட்டும், மனிதரா இருக்கட்டும், எல்லாத்தையும் அவன் வந்து என்ன பாக்குறான், பரமாத்மாவை பாக்குறான். அதனால வந்து எல்லாத்தையும் ஈக்குவலா பழகிறான். இன் தட் ஸ்டேட் ஹி அட்டைன்ஸ் பியூர் டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் டு மீ. அந்த மாதிரி சமயத்துல அவன் என்ன டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது கரெக்டான பியூர் டிவோஷனல் சர்வீஸ் அவனால பண்ண முடியாது. இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாழ்களிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். இப்ப நம்ம பண்றதுல என்னது, ஒரு ட்ரை தான் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாரும் இப்ப ட்ரை தான் பண்றோம் தூய பக்தி தொண்டு வரணும்னு, ஆனா முடிய மாட்டேங்குது. அப்ப நம்ம இந்த குவாலிட்டிஸ் வளர்த்தோம்னா நமக்கு வந்து தூய பக்தி பண்ண முடியும். ஸோ 54 பிரம்மபூதா பிளாட்ஃபார்ம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மபூத்தானா என்னது? ஒன் ஹூ இஸ் டிரான்செண்டென்டலி சிச்சுவேட்டட், ஆழ்நிலையில அந்த உயர்ந்த இதுல இருக்கான். அப்ப என்னது? பிரசன்ன ஆத்மா. உங்களோட ஆத்மா எப்படி இருக்கும்? பிரசன்னமா இருக்கு அப்படின்னா நிம்மதி அண்ட் வேவ், சந்தோஷம் அண்ட் நிம்மதி. அண்ட் ந சோச்சதி ந காங்ஷதி, நெவர் லேமெண்ட்ஸ், அதனால எனக்கு கிடைக்கலையேன்னு இது எனக்கு அங்கலாய்க்க மாட்டான். அண்ட் வந்து ரொம்ப ஆசைப்படவும் மாட்டான். டு ஹேவ் எனிதிங். சம சர்வேஷு பூதேஷு, எல்லாரிடத்தும் சமத்துவமா இருக்கான். எல்லா சர்வ பூதேஷ்னா எல்லா உயிரினிடத்தும் அவன் வந்து ஈக்குவலாவே பாவிக்கிறான். ஈக்குவலி டிஸ்போஸ் டுவர்ட்ஸ் எவ்ரி லிவிங் என்டிட்டி. அவன் தான் வந்து பிரம்மபூதா ஸ்டேஜ்ல இருக்கான்னு அர்த்தம். மத் பக்தா லபத்தே பரம், என்னுடைய பக்தர்கள் then one attains pure devotional service unto me. அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ல இருக்கவன் என்னுடைய பக்தன் ஆகிறான். அவன் வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்முக்கு உயர்த்தப்படுகிறான். யார் படிச்சாப்போ? ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிக்கிற மாதாஜி. பக்தயமாம் அபிஷான ஜானாதி யாவான் எஸ் சாஷ்மி தத்பத ததோ மாம் தத்வதோ ஜனாத்வா விஷதே ஞானத்வா விஷதே தத் அனந்தரம். Krishna Mataji. Hare Krishna. One can understand the Supreme Personality as he is only when பகவானை புரிஞ்சுக்கணும்னா எப்படி புரிஞ்சுக்கலாம்? இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணதான் பகவானை புரிஞ்சுக்கலாமே தவிர, இல்லாட்டா நம்ம வந்து பகவானை சரியா புரிஞ்சுக்க மாட்டோம். ஏதோ பேரளவுல புரிஞ்சுக்கிறோமே தவிர அதெல்லாம் கரெக்டான இது கிடையாது. ஆனால் நம்ம பக்தி தொண்டு செய்யதான் பகவானை பத்தி நமக்கு நல்ல புரிதல் வரும். And when one is in full conscious of the Supreme Lord by such devotion, he can never enter into the kingdom of God. யாருக்கு இந்த புரிதல் இல்லாம இருக்கோ, நமக்கு வேணா தோணும் நம்ம நல்லா ஜபம் பண்றோம், நல்லா என்னது ஆன்மீகத்துல இருக்கோம்னு பேரு நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அது நம்மளோட திருப்தி. ஆனா இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி இருந்தாதான் ஆக்சுவலி பகவான் சொல்ற, அந்த மாதிரி இல்லைன்னா அவனுக்கு வந்து மேல கிங்டம் ஆஃப் காட்ல போகவே முடியாது. இந்த குவாலிட்டி இருந்தாதான் நீ கேன் என்டர் இன்டு த கிங்டம் ஆஃப் காட். இல்லாட்டா அவன் வந்து நம்ம திருப்திக்கு தான் பால் போடுறோம், அந்த பாஸ்கெட் பால்ல போட்டேன் பண்ணினேன் ஆனா எங்க பாயிண்ட் வரவே வராது. பாயிண்ட் எப்போ கிடைக்கும்? அந்த பாஸ்கெட்டுக்குள்ள அந்த பால் விழுங்காது. அது எப்படி நமக்கு தெரியும்னா, நல்ல ஆன்மீகத்தை அப்படின்னு என்னைக்குமே நம்ம வந்து ஏதாவது பகவானை நினைத்து எந்த செயல் செஞ்சாலும் எஸ் அதுதான் வந்து நம்மளை உயர்த்தும். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? பக்தி இஸ் இம்பார்ட்டன்ட். நம்ம செயல்லையும் பக்தி இருக்கணும், நம்ம வந்து ஞானம் வளர்த்துனாலும் அது பக்தி வேணும். ஸோ பக்தி இஸ் இம்பார்ட்டன்ட். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை
அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அந்த மாதிரி பக்தியாலதான் நான் வந்து பகவான் இடத்த போக முடியுமே தவிர நான் வந்து தங்க கவச்சம் போட்டேன், எல்லாரும் பாத்தீங்களா, நான் யாகம் பண்ணேன், யஜ்யம் பண்ணேன், எல்லாரும் சாப்பாடு போட்டேன், பேனர்ல எல்லாம் ஒட்டினேன், அதுல எல்லாம் ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. பண்ணலாம், அது வந்து நம்மளுக்கு உயர்த்தம். ஆனா பகவானுடைய இடத்தில் போனோம், பிரம்மன் பிளாட்ஃபார்ம், பரமாத்மா பிளாட்ஃபார்ம், பகவானை அடையணும்னாக்கா பக்தி தான் நம்மளை வந்து கொண்டு செல்லும். கிருஷ்ணா கிருஷ்ணா Hare Krishna. Yes. When I go to the discussion in the purport, our Prabhupada is in the purport. What is eligibility to understand absolute truth? Krishna and his plenary portions cannot be understood by mental speculation or by non-devotee. யார் பக்தர்கள் இல்லையோ அவளுக்கு இது புரிஞ்சுக்க முடியாது. பகவான் யாரு, அவருடைய எக்ஸ்பென்ஷன், அவர் வந்து பரமாத்மா இருக்கார், பிரம்மனா இருக்கார் பிரம்மன் ஸ்டேஜ்ல, அப்புறம் என்னது நிறைய அவரோட பிளீனரி எக்ஸ்பென்ஷன் உண்டு. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா என்னது ஒரு பக்தனாலதான் முடியும். அண்ட் அதுக்கெல்லாம் சும்மா வரட்டு நம்ம அதை படிச்சேன், அந்த ஸ்கிரிப்டர் படிச்சேன், இதை படிச்சேன், அதனால எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. நான் டிவோட்டிஸால முடியாது, மென்டல் ஸ்பெகுலேஷன் அந்த மாதிரி நாலேஜாலையும் முடியாது. erudite scholarship or mental speculation or university degrees fail to reveal absolute truth. அந்த சர்டிபிகேட் நான் வாங்கியிருக்கேன், அந்த கோர்ஸ் பண்ணிருக்கேன், இதை பண்ணிக்கேன், அதுல எல்லாம் பகவான் எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. இட் கேன் நாட் ரிவீல். பகவான் வந்து அது வந்து காட்டி கொடுக்காது. பக்தியோட நம்ம பண்ணும்போது அதுதான் காட்டணும். ஒன்லி வே டு நோ கிருஷ்ணா இஸ் பியோர் டிவோஷனல் சர்வீஸ். கண்ணை மூடினோம்னா பகவானோட இது வரணும். அந்த சில பேர்லாம் பார்த்தா அப்படி கண்ணுல வருவேரியா கொட்டும். ஏன்னா அவங்க எங்க இருக்கும், யார்கிட்ட இருக்கும் ஒன்னும் தெரியாம அப்படியே வந்து பகவான் இடத்துல. அதனால இப்ப ISKCON எல்லாம் என்னன்னா ஆடுறாங்க, யாருக்கு கார்டுல அப்படி இருக்கணும். ஆக்சுவலி இப்ப பார்த்ததுன்னா எல்லாரும் நான் நல்லா ஆடுறேன்னா, நீ இப்ப ஆடுறத நான் நல்லா ஆடுறேன் அப்படின்னு தான் ஆடுறாங்க. அது இல்ல. சைத்தன்ய மகாபிரபு ஆடும்போது அப்படிலாம் கிடையாது. அவர் அந்த மாதிரி ஆடி மயங்கி விழுந்துருவார். ஏன்னா அந்த ஒரு பரவச நிலையில ஆடணும். நம்ம அறியாம ஆடுறது, நம்ம அறியாம அந்த மாதிரி பாடுறது, அந்த இது வரணும். ஸோ அதுதான் பியோர் டிவோஷனல் சர்வீஸ் அண்டர் த கைடன்ஸ் ஆஃப் பியோர் டிவோட்டி. இதெல்லாம் நம்ம எப்படி காட்டினாதான் நம்ம அவங்க ட்ரூத் இஸ் ஆல்வேஸ் ஹிடன். பக்தி இல்லாம நம்ம பகவானை வந்து அடைய முடியாது. அது எப்பவுமே நம்ம வந்து யோக மாயால அது வந்து. ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேட்டுதா எல்லாருக்கும்? கேக்குறது மாதாஜி. ஓகே ஓகே. சோ நம்ம அந்த மாதிரி ஒரு பக்தி இல்லாம நம்ம வந்து வரட்டு ஒரு படிப்புல நம்ம எல்லாம் படிச்சோம்னா பகவான் வந்து யோக மாயால இது மறைத்து தன்னையே மறைச்சுன்னு விடுவார். இது 7.25 நம்ம ஆல்ரெடி படிச்சதுதான். பக்தர் இல்லாதவருக்கு நான் வந்து என்னைக்குமே உங்களுக்கு வந்து கண்ணுக்கு என்னது புரிஞ்சுக்கவே முடியாது அவங்களால. ஏன்னா நானே என்ன மறைச்சுட்டு விடுறேன், உங்களுக்கு வந்து தெரியாதுக்கு இருக்கிறவங்க நான் மறைச்சுட்டு விடுறேன். அவர் ஹவு ஒன்ஸ் டிவோஷனல் சர்வீஸ் பிகின்ஸ் ஆஃப்டர் அச்சீவிங் பிரம்மபூதா ஸ்டேஜ். அந்த மாதிரி பிரம்மபூதா ஸ்டேஜுக்கு உயர்ந்துட்டான். அப்புறம் எப்படி பகவானுக்கு வந்து தொண்டு புரியலாம் அப்படின்னாக்கா பை ஹியரிங் ஃப்ரம் த லார்ட். அப்ப வந்து கடவுளிடத்தில் இருந்தே அவன் வந்து கேட்கலாம். வாட் இஸ் த எஃபெக்ட் ஆஃப் ஹியரிங்? அதனால என்ன கிடைக்கும்? பிரம்மபூத்தா ஸ்டேஜ் டெவலப்ஸ். அதுல இருந்து இன்னும் டெவலப் பண்ணும். பிரம்மபூத்தானா என்னது, நல்ல ஆன்மீகத்தை உயர்ந்துட்டான். அப்புறம் பகவான் சொல்றதெல்லாம் அவனை கேட்கும். அவன் என்ன சொல்றான், பகவான் என்ன சொல்றாரு, அதெல்லாம் கேட்டு இன்னும் என்னது he will grow, he develops. Brahmabhuta stage develops. Material contamination decreases. அது இன்க்ரீஸ் ஆகும். மெட்டீரியலி என்ன கிடைக்கிறதோ அதுல எல்லாம் வந்து நாட்டமே இருக்காது. அதெல்லாம் என்னவோ போட்டுப்போம், என்னவோ எப்படியோ இருக்கும். ஆனா பகவானை திருப்திப்படுத்துறதுல அவன் வந்து அவ்வளவு ஆனந்தத்துல இருப்பான். And one can understand the Supreme Lord. பகவான் அப்ப அந்த ஸ்டேஜ்ல தான் சரியா புரிஞ்சுக்க முடியும். What is eligibility to enter Lord's abode? அங்க போறதுக்கு என்ன தகுதி வேணும்? One who is fully conversant with the science of Krishna. பகவானை புரிஞ்சுக்கிற அந்த சயின்ஸ் தெரிஞ்சுனா போதும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இதை படிச்சுட்டு இருக்கோம். பகவத்கீதா எல்லாம் படிக்கிறது என்னது, பகவானை புரிஞ்சுக்கிற அந்த இதுக்கு தான். அதுதான் எலிஜிபிலிட்டி. இங்க வந்துட்டோம், நம்ம அடுத்த இதுக்கு வந்துட்டோமா? எஸ், இது வந்து நாளைக்கு எடுக்கலாம். இப்போ கரெக்டா 8:30 மணி இல்லையா உங்களுக்கு? 8:04. எஃப் வந்து நாளைக்கு பண்ணலாம். எஃப் நாளைக்கு முடிச்சுடலாம். 7:56 வந்துட்டோம். எஸ், ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் பண்றேன். இங்க ரொம்பவே எனக்கு மக்கர் பண்ணிட்டு என்னோட லேப்டாப்பும். ஹரே கிருஷ்ணா. ஸ்டூடெண்ட்ஸும் கம்மி.